நிகழ்ச்சிக்கு கடந்து செல்லலாம். இந்த நாளில நம்மத்தில பாஸ்டர் டேவிட் ஜி சாம்வேல் ஐயா ஜெபம் செய்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான இரவு வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இந்த லிவிங் ஃபாதர் தொலைக்காட்சி மூலமாக இந்த பேசலாம் வாங்க என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உம்முடைய நாமம் மகிமைப்பட போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு புரோகிராமை உம்முடைய கரத்துல தருகிறோம். ஏசப்பா, நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பை நீர் அறிந்திருக்கிறீர் தேவரீர். இந்த தலைப்பின் மேல் விவாதம் செய்யும் பொழுது விசேஷித்த வெளிப்பாடுகள், விசேஷித்த ஞானம் ஒவ்வொரு போதகர் மேலும் வந்து இறங்குவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொலைக்காட்சியினுடைய ஹோஸ்ட் பாஸ்டர் தாவீது ராஜாவுக்காகவும் வந்திருக்கிற ஒவ்வொரு கெஸ்ட் ஸ்பீக்கர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனே, உம்முடைய விசேஷித்த ஞானத்தினாலும் அறிவினாலும் வெளிப்பாட்டினாலும் அந்த யோசேப்புக்கும் தானியேலுக்கும் நீர் கொடுத்த அந்த ஒரு அபிஷேகம், அந்த ஒரு வரம் ஒவ்வொரு மேலும் வெளிப்பட்டு ஆண்டவரே, இந்த காரியத்திற்கான கேள்விகளுக்கு சரியான விதத்திலே பதில் சொல்ல தேவன் உதவி செய்வீராக. பார்க்கிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய கேள்விகள் தெளிவடையப்பட்டு மகிழ்ச்சியாய் கர்த்தர் எங்களோடு கூட பேசினார், எங்களுடைய சந்தேகங்களை தீர்த்தார் என்று சொல்லி சந்தோஷத்தோடு அவர்கள் கடந்து செல்ல கர்த்தர் கிருபை தருவீராக. உங்களுடைய ஆளுகைக்கு கீழாய் இந்த புரோகிராமை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஜெபித்த அருமையான ஐயாவை இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். ஐயா, இந்த நாளிலும் கூட நேற்றைக்கு நம்ம சில காரியங்களை குறித்து வேதாகம கலந்தாய்வு செய்தோம். நேயர்கள் அநேகர் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளில நேயர் கேட்ட ஒரு கேள்விக்கு நாம் பதில் சொல்வோம். சபையில் அற்புதம் நடக்கிறது. அதற்கு சபையில இன்னைக்கு போதுமான அளவுக்கு அற்புதம் நடப்பதில்லை. அதற்கு காரணம் சபை போதகரா அல்லது விசுவாசியா என்று சொல்லி ஒரு நேயர் கேட்டிருக்கிறான். இன்னைக்கு வேதம் சொல்லுகிற அளவுக்கு ஆதி அப்போஸ்தலர்களுடைய காலத்துல நடந்த அளவுக்கு அற்புதங்கள் இன்றைக்கு சபைகளிலே நடப்பதில்லை. அதற்கு காரணம் சபை போதகரா அல்லது அந்த சபை விசுவாசியா என்று ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். அதற்கு விளக்கம் தரும்படியாக பாஸ்டர் பால்ஜி பிரபாகரன் ஐயா அவர்களிடத்தில் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஐயா பால்ஜி பிரபாகரன் ஐயா. ஓகே. இந்த நாட்களிலே அற்புதங்கள் நடக்காமல் இருப்பதற்கும் நடப்பதற்கும் காரணம் விசுவாசியா ஊழியரா என்று ஒரு அருமையான கேள்வியை நேயர் கேட்டிருக்கிறார். உங்களுடைய ஆர்வத்தை பாராட்டுகிறேன். இது போல கேள்வியோடு இன்னும் பலர் இருக்கக்கூடும். ஆகவே இந்த அருமையான வேலையில அப்படிப்பட்ட கேள்வியோடு இருக்கிற நபர்களுக்கு விசேஷமாக அற்புதங்களை செய்வது நிச்சயமாக தேவன் மாத்திரம்தான். தேவன் தம்முடைய பாத்திரங்களை பயன்படுத்துகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்த நாட்களிலே ஆண்டவர் தம்மிடத்துல வந்த அநேகரிடத்துல என்ன கேட்டார்? எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா? இதை என்னால் செய்யக்கூடும் என்று நம்புகிறாயா? நீ விசுவாசித்தால் உனக்கு ஆகும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று இப்படி யோவானிலும் மற்ற அப்போ சுவிசேஷங்களிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதத்தை நாடி வந்தவர்களிடத்துல விசுவாசம் இருக்கிறதா என்பதை எதிர்பார்க்கிறவராக இருக்கும். இது ஒரு புறம். அடுத்தது, சில சமயங்களிலே உதாரணத்துக்கு மார்க் 2ஆம் அதிகாரத்துல ஒரு திமிர்வாதக்காரனை கொண்டு வர்றாங்க. திமிர்வாதக்காரனோட நிலைமை விசுவாசிச்சானா என்ன நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மனிதனை சுமந்து வந்தார்களே அந்த 4 பேர், அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு ஆண்டவர் அந்த மனிதனுடைய பாவங்களை மன்னித்தார். அவனை நீ எழுந்து நட என்று சொன்னார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அந்த மனிதனை ஆண்டவர் சுகமாக்கினார். எது நிமித்தமாக? கூட வந்தவர்களுடைய விசுவாசத்தின் நிமித்தமாக. அதே போல
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த ஊருக்கு போகிறார், நாசரேத்துக்கு போகிறார். அங்கே தேவாலயத்துல பேசி முடித்த பின்பு அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அநேக அற்புதங்களை செய்யக்கூடாமல் ஆண்டவர் வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அங்கே அற்புதங்களை செய்ய முடியல, அவருடைய இருதய கடினத்தை குறித்து விசனம் அடைந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சில இடங்களிலே அவராகவே அற்புதம் செய்கிறார். லாசருவை எழுப்புவதற்கு அங்கு யாருக்குமே விசுவாசம் இல்லை. எல்லாருமே துக்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள், வேதனையை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல இருந்த அந்த வல்லமை, அவருடைய விசுவாசம் அவனை உயிரோடு கூட எழுப்பியது. ஆகவே பிரியமான சகோதரர் அவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய அற்புதத்தை ஒருவருடைய விசுவாசத்தை வைத்தும் செய்யக்கூடும், ஒருவருடைய விசுவாசம் இல்லாமலும் அவரால் செய்யக்கூடும். ஒரு ஊழியருடைய விசுவாசத்தின் நிமித்தமும் அற்புதம் நடக்கும். அந்த ஊழியருக்கு விசுவாசம் இல்லாமல் வந்திருக்கிற விசுவாசிகள் விசுவாசிப்பதினாலும் ஆண்டவர் சுகத்தை, அற்புதத்தை தர முடியும். ஆகவே தேவன் சர்வ வல்லவர். இதை ஏன் இப்படி செய்கிறீர் என்று கேள்வி கேட்கவோ தேவனை நிர்பந்திக்கவோ நமக்கு உரிமை இல்லை. அவர் சர்வ ஏகாதிபத்தியம் உள்ள தேவன். ஆனால் தேவ ஊழியர்கள் ஆனாலும் சரி, விசுவாசிகள் ஆனாலும் சரி, தேவ சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீர் எனக்கு அற்புதம் செய்யும், உம்முடைய அற்புதத்தை பெற நான் உம்மை விசுவாசிக்கிறேன், காத்திருக்கிறேன் என்று சொல்லுவது நல்லது. சில சமயங்களில் தேவன் உடனடியாய் அற்புதம் செய்யக்கூடும். சிலருக்கு சில நாட்களோ சில வாரங்களோ கழித்து அற்புதம் செய்யக்கூடும். சிலருக்கு அற்புதம் கிராஜுவலாக, படிப்படியாக நடக்கும். இது எல்லாம் தேவனுடைய சித்தத்தின்படி. ஆகவே தேவ சித்தத்திற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுத்து காத்திருப்போமானால் கர்த்தர் ஊழியரை பயன்படுத்தியும் அற்புதம் செய்யக்கூடும், விசுவாசிகளுடைய விசுவாசத்தை பயன்படுத்தியும் அற்புதம் செய்யக்கூடும், அல்லது விசுவாசிக்காத ஒருவருக்கு விசுவாசிக்கிற மக்களுடைய ஊழியருடைய விசுவாசத்தின் அடிப்படையிலும் அவர் அற்புதம் செய்வார். ஆகவே அவருடைய முறையை நாம் கேள்வி கேட்காமல் அவருடைய ஆளுகைக்கு நம்மை அர்ப்பணித்து அவர் கொடுக்கிற அற்புதங்களை, அவர் செய்கிற தெய்வீக சுகங்களை நாம் பெற்று அனுபவிக்க தேவன் நமக்கு அருள் புரிவாராக. ஆமென். ஆமென். அருமையாக, மிக அருமையாக பாஸ்டர் பால்சி பிரபாகரன் ஐயா அவர்கள் விளக்கம் கொடுத்தார்கள். ஐயா அவர்களை லிவிங் ஃபாதர் டிவியின் சார்பாக, பேசலாம் வாங்க நிகழ்ச்சியின் சார்பாக அன்போடு கூட வாழ்த்துகிறோம். ஐயாவுக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்னொரு கேள்வியை நேயர் கேட்டிருக்கிறார். அது என்னவென்றால், ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து ஒரு குருடனை உமிழ் நீரினாலே சுகமாக்கி இருக்கிறார், பார்வையடைய செய்திருக்கிறார். ஒரு விதத்தில் இதை மேலோட்டமாக பார்த்தால் ஒரு இழிவான செயல் போல உள்ளது. தன்னுடைய எச்சிலினாலே சேர் உண்டாக்கி அந்த குருடனுடைய கண்களில பூசி அதை சீலோவம் குளத்துல போய் கழுவ சொல்லுகிறார். அதே போல அவன் கழுவுகிறான், பார்வை பெற்றுக் கொள்ளுகிறான், அற்புதம் நடக்கிறது. ஆனாலும் கூட இது ஒரு வித்தியாசமான அணுகுமுறையா இருக்கிறது. மற்ற குருடர்கள் எல்லாம் நல்ல விதங்களில தொட்டு குணமாக்கி இருக்கும் பொழுது இந்த குருடனை மட்டும் ஆண்டவர் ஏன் இப்படி சுகமாக்கினார், இப்படி பார்வையடைய செய்தார்? இது ஒரு இழிவான செயல் போல தெரிகிறதே. இதற்கு உண்மையான காரணம் என்ன என்பதை குறித்து ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கிறார். அருமையான பாஸ்டர் டேவிட் ஜி சாம்பேல் ஐயா இதற்கான விளக்கத்தை தரும்படியாய் உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். பாஸ்டர் டேவிட் ஜி சாம்பேல் ஐயா, இதற்கான உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. தேங்க்யூ. இந்த கேள்விக்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இதை கேட்ட நேயரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, ஒரு குருடனை ஆண்டவர் சுகமாக்குகிறதை குறித்து நீங்கள் கேட்டீர்கள். எத்தனையோ குருடர்களை கர்த்தர் சுகமாக்கி இருக்கிறார். ஆனால் இந்த குருடனுக்கு மாத்திரம் உமிழ்நீரினாலே ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த உண்மையை சொல்ல போனா, ஆண்டவர் வேதாகமத்திலே 3 இடங்களிலே உமிழ்நீரை பயன்படுத்தி இருக்கிறார். எச்சில், சலைவா என்று ஆங்கிலத்திலே சொல்லுகிறோமே, அந்த எச்சிலை 3 முறை ஆண்டவர் பயன்படுத்தி இருக்கிறார், ஒரு முறை அல்ல. மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் நீங்கள் பார்ப்பீர்களால் 33ஆம் வசனத்திலே, மார்க் 7ஆம் அதிகாரம்
32, 33 கொன்னை வாயுடைய ஒரு செவிடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவர் தமது கையை அவன் மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவருடைய நாவை தொட்டு அப்புறம் வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தம் என்று வேதத்திலே முதல் சம்பவத்தை எழுதப்பட்டிருக்குது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே பெத்சாய்தா என்ற ஊருக்கு வந்தார். அப்பொழுது ஒரு குருடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவனை தொடும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் குருடனுடைய கையை பிடித்து அவனை கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அவன் கண்களில் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து எதையாகிலும் காண்கிறாயா என்று கேட்டார். அவன் ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷரை மரங்களை போல் காண்கிறேன் என்றான். பின்பு அவர் மறுபடியும் அவன் கண்களின் மேல் கைகளை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அப்பொழுது அவன் சொஸ்தமடைந்து யாவரையும் தெளிவாய் கண்டான் என்று நம்ம வாசிக்கிறோம். மூன்றாவது சம்பவம் தான் நீங்கள் சொல்லுகிற அந்த யோவான் 9ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனத்தை நான் அதை மாத்திரம் உங்களுக்கு வாசிக்கிறேன். இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேருண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி நீ போய் சீலவம் குளத்திலே கழுவு என்றார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியே அவன் கழுவும் பொழுது அவன் பார்வை அடைந்தவனாய் வந்தான். ஆகவே 3 இடங்களிலே ஆண்டவர் உமிழ்நீரை பயன்படுத்தினார். இது நீங்கள் கேட்டது போலவே இது ஒரு சிறு பிள்ளைத்தனமாக இருக்கிறது. சிறு பிள்ளைகள் மண் விளையாட்டு விளையாடும் பொழுது கொஞ்சம் மண்ணை வச்சு நாங்க சின்ன வயசுல எச்சைய தொப்பி குழைச்சி என்ன பண்ணுவோம், இட்லி மாதிரி சுட்டு விளையாட்டா இருக்கும். இட்லி மாதிரி சுட்டு விளையாட்டு இருப்போம். இயேசு கிறிஸ்து செய்த இந்த காரியம் ஒரு விளையாட்டுத்தனமாகவும் இன்னொரு சொல்லப்போனா கொஞ்சம் ஒரு அசிங்கமா இருக்கிற மாதிரி நமக்கு தெரிகிறது. ஆனால் அவர் சர்வ வல்லவர். எதையுமே அவர் ஞானம் இல்லாமல் செய்ய மாட்டார் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் எதை செய்தாலும் அதுல ஒரு நிச்சயமாக அர்த்தம் இருக்கும். ஆனால் சில சமயத்துல நமக்கு அந்த அர்த்தங்கள் புரியாமல் போனாலும் ஏற்ற வேளையில நமக்கு எப்படியாகலாம் ஆண்டவர் அதனுடைய காரியத்தை வெளிப்படுத்துவார். பாத்தீங்கன்னா அந்த காலத்துல யூதர்களுடைய கலாச்சாரத்துல அதாவது அந்த கான்டெம்பரரி கல்ச்சர் என்று சொல்வார்கள். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே அந்த கலாச்சாரத்துல இந்த எச்சில் என்பது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக பயன்படுத்தப்பட்ட அருமையான ஒரு பொருளாக இருந்தது. அநேக ரோம எழுத்தாளர்களும் யூத ரபிமார்களும் இந்த எச்சில் என்பது ஒரு வேலிட் ட்ரீட்மெண்ட் ஃபார் பிளைண்ட் பர்சன், குருடர்களாக இருக்கிறவர்களுக்கு அல்லது பார்வையை இழந்து கொண்டு வருகிறவர்களுக்கு, அந்த பிளைண்ட்னஸ் என்று சொல்லப்படுகிற அந்த பல்வேறு விதத்துல எந்த விதத்துல அவர்கள் அதான் முற்றிலும் பார்வை அடைந்தவர்களா இருந்தாலும் சரி, அல்லது பார்வையை கொஞ்சம் கொஞ்சமா இழந்து வருகிற மக்களா இருந்தாலும் சரி, இந்த எச்சிலினால் அவர்கள் சில மருந்துகளை தயாரித்து அதை கண்களிலே பூசுவார்கள். அதை இந்த யூதர்கள் அந்த காலத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த எச்சிலினால் உண்டாகிற அந்த சுகம் என்பது அவங்களுக்கு ஒரு ஹை வேல்யூ, அதை குறித்து ஒரு நல்ல உயர்ந்த மதிப்பீடு இருந்தது. இந்த காலத்துல நாம எச்சிலினாலே அப்படி செய்யவில்லை. நான் பேசுறது ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து உலகத்திலே வாழ்ந்த போது அந்த கால கட்டத்திலே அந்த கால மருத்துவத்திலே பயன்படுத்தப்படுகிற ஒரு ப்ராப்பர்ட்டி, அதுதான் அந்த சலைவால இருக்கிற அந்த மருத்துவ தன்மை. நீங்க இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் சாப்பாட்டை நன்றாக மென்று சாப்பிடுங்கள். நன்றாக மென்று சாப்பிடும் பொழுது அந்த உமிழ்நீர் உங்களுடைய உணவு குழாயில சென்று உணவை நன்றாக ஜீரணிப்பதற்கு உதவும் என்று சொல்லுகிறார்கள். சரி, கண்களிலே எப்படி இது ஒரு தெரப்பியூட்டிக்கா ஒரு ஹீலிங் ட்ரீட்மெண்ட்டுக்கு இது பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம் தான் இது. உங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணம்னு சொல்ல முடியாது. இப்ப கண்ணுல நீங்க ஏதாவது ஒரு தூசி விழுந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா, ஒரு துணியை எடுத்து வாயில வச்சு ஊதி நம்ம கண்ணு மேல வைக்கிறோம். ஒரு கண் எரிச்சலாக இருந்தாலோ அல்லது ஒரு சின்ன தூசி விழுந்து விட்டாலோ கர்ச்சிப்பை எடுத்து அதை வாயில வச்சு ஊதி அதை கண் மேல வைக்கிறோம். சில இடத்துல பாத்தீங்கன்னா எச்சிலை தொட்டு அப்படியே மேல் வச்சு பூசும் பொழுது கூட அந்த கண் எரிச்சல் குறைகிறது. அதாவது
இயேசு கிறிஸ்து அந்த கால கட்டத்திலே அந்த கலாச்சாரத்தின் அடிப்படையிலே அவர் இதை செய்தார். ஆனால் இதுதான் முழுமையான நோக்கம் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த யூதர்களுடைய கலாச்சார நம்பிக்கையின் மூலமாக, அதாவது இயேசு கிறிஸ்து அந்த யூதர்களுடைய பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை, இப்படிப்பட்ட சில அடிப்படை காரியத்தை அவர் மீறவில்லை. அவர்களை நேசித்தார், அவர்களுடைய காரியத்தோடு கூட அவர் ஒத்துழைத்தார் என்பதை காட்டுகிறதற்காக கூட இப்படி ஆண்டவர் செய்திருக்கலாம். இதெல்லாம் ப்ராபபிலிட்டிஸ் தான், ஒருவேளை என்றுதான் நம்ம சொல்ல முடியும் ஒழிய இதுதான் பதில் என்று நம்ம சொல்ல முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா அவர் மண்ணை குழப்பினார் அப்படின்னு பாக்குறோம். எச்சிலை மாத்திரமல்ல, ஒரு மண்ணை எடுத்து அதை குழப்பி அவனுடைய கண்களிலே அவர் பூசுகிறார் என்று இந்த ஒரு சம்பவத்துல வாசிக்கிறோம். மற்ற அந்த யோவான் 9ஆம் அதிகாரத்துல மாத்திரம்தான் அந்த எச்சிலை குழப்பி, மண்ணோடு குழப்பி அவன் கண்களிலே பூசுகிறார். மற்ற 2 இடங்களிலும் காதுல அந்த எச்சிலை தொட்டு காதுல வைத்து, அதுக்கப்புறம் அவனுடைய நாக்கை நீட்டு சொல்லி நாக்கை தொட்டு அவனை சுகமாக்குகிறார். மார்க் 8ஆம் அதிகாரத்துல அந்த ஒரு குருடனை ஊருக்கு வெளியே அழைத்து கொண்டு போகிறார். கிராமத்திற்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அவன் கண்களிலே எச்சையை மாத்திரம் வைத்து நீ எப்படி காண்கிறாய்ன்னு கேட்கிறாரு. அது அவன் சொல்றான், முதல்ல மரங்களை போல மனிதர்களை காண்கிறேன். திரும்பவும் ஆண்டவர் அவன் கண்களை தொடுகிறார். 2வது முறை அவர் எச்சிலை பயன்படுத்தவில்லை. 2வது முறை கண்களை மாத்திரம் தொட்டு நீ எப்படி பாக்குற அப்படின்னும் போது தெளிவாய் கண்டான் அப்படின்னு வேதம் சொல்லுது. அந்த ஒரு சம்பவம் நமக்கு இதனூடாக வேற ஒரு கருத்தை நான் சொல்றேன். அந்த ஒரு சம்பவம் நம்முடைய போதகர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகமா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் இன்றைக்கும் நம்ம ஊழியத்துல இன்ஸ்டன்ட் ஹீலிங் அப்படின்னு நடக்கலைன்னா கூட அநேகர் கிராஜுவலா ஹீல் ஆகிறது நம்ம பாக்குறோம். அது ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியத்துல 2nd அட்டெம்ப்ட்ல தான் இந்த குருடன் தெளிவான பார்வை அடைந்தான். 1st அட்டெம்ப்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு பிளர்டு விஷன், ஒரு குழப்பமான தெளிவற்ற தன்மை. அப்ப நம்ம ஊழியர்களுக்கு இது ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுக்கிறது. பரவாயில்ல, தொடர்ந்து நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஒரு சின்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது, அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போவோம், இன்னும் ஜெபிச்சு கொண்டிருப்போம், கர்த்தர் நிச்சயமாய் சுகமாக்குவார் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த மண்ணை ஏன் குழப்பினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து இதனுடைய காரியத்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆதி ஆகமத்தில், அதாவது த ஒரிஜினல் கிரியேட்டிவ் பவர் ஆஃப் காட், தேவனுடைய சிருஷ்டிக்கும் வல்லமையை அது குறிக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிதாவாகிய தேவன் தான் பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல ஆண்டவர் மண்ணினாலே மனிதனை உண்டாக்கினார் அப்படின்னு பாக்குறோம். தேவன், பிதாவாகிய தேவன் மண்ணினாலே மனிதனை எடுத்து அவனை உண்டாக்கினார். அப்ப அதை சிருஷ்டிக்கும் வல்லமை தனக்கும் உண்டு. நான் தேவனுடைய குமாரன், சகல அதிகாரமும் எனக்கும் இருக்கிறது என்று யூதர்களை ஞாபகப்படுத்துவதற்காக அந்த மண்ணை அவர் எடுக்கிறதாக நாம் கொள்ளலாம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் தேவன் என்றோ தேவன் குமார் என்றோ அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே தன்னுடைய சர்வ வல்லமைத்துவத்தை, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம், நான் சிருஷ்டிகர், ஆதியிலே எப்படி பிதாவானவர் மண்ணினாலே மனிதனை உண்டாக்கினாரோ அதே போல இந்த மண்ணை கொண்டு என்னால் அற்புதத்தை செய்ய முடியும் என்று அந்த மக்களுக்கு தன்னுடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாக ஆண்டவர் அதை செய்தார் என்று நாம பார்க்கிறோம். அவர் செய்த இன்னொரு காரியத்தை சொல்லிடுறேன். அவர் செய்த ஒவ்வொரு அற்புதத்தின் ஆழமும் ஒன்றிலிருந்து ஒன்று சற்றே வித்தியாசமாக இருந்தது. எல்லா அற்புதமும் ஒரே மாதிரி இல்லை. ஒரே விதத்தில் இயேசு 2 அற்புதங்களை செய்ததாக சரித்திரமே இல்லை. அதனுடைய ஆழம், அதனுடைய தெளிவு, the details of every miracle varies from other miracles. ஒவ்வொரு அற்புதமும் வேற ஒரு அற்புதத்திலிருந்து வித்தியாசமாக இருந்தது. வித்தியாசமான முறைகளை ஆண்டவர் பயன்படுத்தினார். இந்த உமிழ்நீரை பயன்படுத்தினதுக்கு போல இந்த உமிழ்நீரை பயன்படுத்தின 3 சம்பவத்திலும் வித்தியாசமான விதத்திலே பயன்படுத்துகிறார். நீங்க இதுக்கு சம்பவம் பாத்தீங்கன்னா ஆண்டவர் செய்து விளையாட்டா இருக்கும். பழைய ஏற்பாட்டு காலத்துல கூட பாருங்க, அந்த நாகமான் என்ற குஷ்டரோகியை பார்த்து அந்த எலிசா என்ன சொல்றாருன்னா, நீ போயிட்டு அப்படியே யோர்தான்ல 7 தடவை முழுகிட்டு போன்றாரு. அவன் சொல்றான், என் உடம்பெல்லாம் தொட்டு என்னை தடவி இப்படி சுகமாக்குவார்னு பார்த்தா அவர் 7 தடவை முழுகிட்டு போக சொல்றாருன்னு சொன்னான். அப்படி ஆண்டவருடைய செயல்கள் ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக வித்தியாசமானதாக இருக்கும். ஆனால் அதனுடைய உண்மையான தாற்பயம், அது உண்மையான காரியம் அவர் செய்து முடித்த பிறகு, அதாவது எந்த மெத்தட், இயேசு கிறிஸ்து ஒரே விதத்துல எல்லா அற்புதத்தையும் செய்யல. ஏனென்றால் ஒரே விதத்துல ஒரே டெக்னிக்ல அவர் செய்தார்னா ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கை
அவர்களுக்கு அந்த மோடஸ் ஆப்பராண்டி என்று சொல்வார்கள். மோடஸ் ஆப்பராண்டி அப்படின்னா அற்புதத்தை செய்கிற முறை ஒரே விதத்தில் இருக்கும்போது சந்தேகங்களை ஏற்படுத்தும். ஆண்டவர் எந்த சந்தேகத்திற்கும் அவர் இடம் கொடுக்கவில்லை. அதுக்காக தான் பழைய ஏற்பாட்டு காலத்திலே பாத்தீங்கன்னா எலியாவின் காலத்திலே அந்த பலியை செலுத்தும் போது 12 குடம் தண்ணீரை இங்கே ஊற்றுகிறார். நீ எந்த மோசமான நிலைமைக்கு போனாலும் என்னால் அற்புதத்தை செய்ய முடியும் அப்படின்னு சொல்றதுக்காக ஆண்டவர் அதை செய்தார். கடைசியை நான் சொல்லி முடிக்கிறேன். ஆண்டவர் செய்யற அற்புதங்கள் ஒரு காப்பு மூலமோ, ஒரு கயிறு மூலமோ, அல்லது ஒரு மந்திரத்தின் மூலமோ, ஆங்கிலத்துல சொல்லுவாங்க தலிஸ்மான் அல்லது ஆமுலெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஸ்பெல், இப்படி ஆண்டவர் செய்யறது இல்லை. அவருடைய சர்வ வல்லமைத்துவம், அவருடைய ஸ்டைல் டிஃப்ரெண்ட். உன் வழிகள் என் வழிகள் அல்ல, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, எல்லாவற்றையும் பார்க்கலாம் என் வழிகள் உயர்ந்தவைகள் அப்படின்னு சொன்னார் ஆண்டவர். அதனால ஆண்டவர் அந்த எச்சிலை குழப்பி அந்த மனிதர்களுக்கு சுகத்தை கொடுத்ததன் மூலமாக தன்னுடைய சிருஷ்டிக்கும் வல்லமையை அந்த இடத்துல விலக பண்ணுகிறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. மேற்கொண்டு நாம பேசுவோம். பிரைஸ் தி லார்ட். ஆமென், ஆமென். மிக அருமையாக, மிக தெளிவாக பாஸ்டர் டேவிட் ஜி சாம்வேல் ஐயா அவர்கள் இந்த கேள்விக்கு விளக்கம் கொடுத்து விட்டார்கள். லிவிங் ஃபாதர் டிவியின் சார்பாகவும் பேசலாம் வாங்க நிகழ்ச்சியின் சார்பாகவும் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம் ஐயா. நேயர் கேட்ட நேயர் கூட மிக அருமையான விளக்கம் என்று சொல்லி அவர்கள் வேதத்திலிருந்தும் மருத்துவத்திலிருந்தும் எங்களுக்கு நன்றாக விளக்கம் கொடுத்தீர்கள், மிக அருமை என்று சொல்லி அவர்கள் நம்மை பாராட்டி இருக்கிறார்கள். கர்த்தர் அந்த நேயரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்முடைய நேயர் இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களில் வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைத்தால் அவர்கள் சுகமடைவார்கள் என்று எழுதப்பட்டுள்ளதே, அதன் விளக்கம் என்னங்கய்யா என்று சொல்லி ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும், ஒரு விசுவாசி கூட வியாதியஸ்தர் மேல கைகளை வச்சா அவங்க சுகமாயிடுவாங்கன்னு எழுதப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கொரோனா நாட்களில ஏராளமான வியாதியஸ்தர்கள் சுகமாகாமலே மரித்து கொண்டிருக்கிறார்களே, அதற்கு என்ன விளக்கம்னு சொல்லி கேட்கிறார் பாஸ்டர் டேவிட் குமார் ஐயா அவர்கள். கன்னியாகுமரி பாஸ்டர் டேவிட் குமார் ஐயா அவர்கள் இதற்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும்படியாய் கேட்டுக்கொள்கிறோம். மார்க்கு 16ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், விசுவாசி இருக்கிறவர்களால் நடைபெறக்கூடிய அடையாளங்கள் அப்படின்ட்டு ஒரு பட்டியலை போடுகிறார். அதுல பிசாசுகளை துரத்துவீர்கள், நவமான பாசைகளை பேசுவீர்கள், சாவுக்கு எதுவானதை குறித்தாலும் நீங்க ஆக மாட்டீங்க. கடைசியா சொல்லும் பொழுது விசுவாசம் உள்ளவர்களாய் கைகளை வைக்கும் பொழுது நீங்கள் சொத்தமாவீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பின்பு சொல்லப்பட்ட வார்த்தை. இது சீசர்களுக்கு உரைக்கப்பட்ட வார்த்தை, அப்போஸ்தலர்களுக்கு உரைக்கப்பட்ட வார்த்தை. அப்படின்ட்டு மாத்திரம் நாம் எடுத்துக்கொள்ளாம அந்த இடத்துல விதமா வாசிக்கிறோம், விசுவாசிக்கிறவர்களால் நடைபெறும் அடையாளம் என்று சொல்லி இருக்கிறது. அப்ப விசுவாசிக்கிற ஒவ்வொரு மக்களாலையும் அற்புதங்களையும் அடையாளமும் செய்ய முடியும். அப்ப தேவன் இன்றைக்கு விசுவாசிக்கிட்ட கனப்படுத்தக்கூடிய தேவன் தான் இருக்கிறாரு. இந்த கொள்ளை நோய்கள்ல நாங்க விசுவாசத்தோடு தான் ஜெபித்தோம், மரித்து விட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வருகிறது. இது நம்முடைய விசுவாச குறைவா அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் விசுவாச குறைவு என்று சொல்லுவதற்கும் கிடையாது, இன்னொரு பக்கம் விசுவாசத்தின் அதிகப்படியானதா அப்படின்னா அதுவும் இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் பரவலாய் மக்கள் என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலுமே இப்படி மரித்து இருக்கிறாங்க. இந்த காலகட்டம் மாத்திரம் கிடையாது, வேதாகம காலகட்டத்திலிருந்துமே இப்படி நடந்துட்டு வந்திருக்கிறது. அப்ப விசுவாசிக்கிறவர்களால் நடைபெறக்கூடிய அடையாளங்கள் இந்த நாட்களில பலவிதமான வியாதிகளுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கு. அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது. எத்தனையோ வியாதிகள் விசுவாசத்தின் அடிப்படைகளை செபிக்கும் பொழுது அவர்கள் சுகம் பெறுகிறார்கள். அவை கண்களினாலே நாம காண்கிறோம், நம்முடைய வாழ்விலும் நாம என்ன செஞ்சிருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை செய்யக்கூடிய ஊழியர்கள் இந்த நாட்களில தேவன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதே போல சாதாரணமாய் விசுவாசிகள் என்று சொல்லி கொண்டிருக்கிற மக்கள் கூட அற்புதங்களை செய்யக்கூடியவர்களாய் காணப்படுறாங்க. நாம் மேட்டூர் பட்டணத்துல ஊழியம் செய்து கொண்டிருக்கிற காலத்துல சித்தூர் பகுதியில சாவடி அப்படிங்கிற ஒரு கிராமம், அந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண விசுவாசி, மிகவும் குள்ளமான ஒரு மனிதன், அவரை பார்ப்பதற்கு விரும்பப்படத்தக்கவர் அல்ல. ஆனா அந்த கிராமத்துல அநேகரால அறியப்பட்ட ஒரு மனிதனாய் காணப்பட்டார். ஏனென்றால் அவர் யாராருக்கெல்லாம் ஜெபிக்கிறாரோ அவர்கள் எல்லாருமே சுகம் பெற்றிருந்தாங்க.
அப்ப இன்றைக்கும் தேவன் விசுவாசத்தோடு கூட நம்ம ஜெபிக்கும் பொழுது அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்கிறார். பல விதமான வியாதிகளுக்கு நாம் ஜெபிக்கிறோம், ஆனா விசுவாசத்தின் அடிப்படைகளை ஜெபிக்கிறோம். நாம் பதிலை பெறுவதற்கு தாமதம் ஆகிறது. அதற்கு முன்பாகவே மக்கள் மரித்து போய் விடுகிறார்கள். இது நம்ம விசுவாசத்து குறைவு என்று நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஏன்னா மார்க் எழுதின சுவிசேஷத்தில் 9ஆம் அதிகாரத்திலும் மத்தேயு 17ஆம் அதிகாரத்திலும் ஒரு பிசாசை 9 சீசர்கள் சேர்ந்து துரத்துவார்கள், முடியாது. இயேசு துரத்தி விடுவார். பின்பு சீசர்கள் கேட்பாங்க, ஆண்டவரே இவைகளையே எங்களால துரத்த முடியல அப்படிங்கும் பொழுது, உங்களுடைய அவிசுவாசத்தினால தானே அப்படின்னு சொல்லிடுவார். உங்களுடைய அவிசுவாசத்தினாலதான் அதை துரத்த முடியவில்லை என்று. அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்வில் விசுவாச குறைவுகள் இருக்கிறது. சில காரியங்களுக்கு ஜெபிக்கும் பொழுது விசுவாச குறைவுகள் வந்துருது. ஏன் சில வியாதிகளுக்கு நாம் ஜெபிக்கும் போது விசுவாச குறைவு வந்துருதுன்னா, அந்த வியாதியின் உக்கரத்தை நம்ம ஒரு வேளை பார்க்கிறோம். இந்த உக்கரத்துல, இந்த வியாதியின் உக்கரத்தில் இருக்கிறாங்க, நிச்சயமாகவே மரித்து விடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணப்போக்கு நமக்குள்ள வரும் பொழுது மெய்யாகவே அங்க விசுவாசம் அடிபட ஆரம்பிக்கிறது. இல்லை என்றால் ஒரு மருத்துவர் இவர் இறந்து போய் விடுவார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வார்த்தையை நம்ம நம்பி விடும் பொழுது நம்முடைய ஜெபத்துல அந்த விசுவாச வார்த்தைகளை நாம் பயன்படுத்த முடியாம போய் விடுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்வில இன்றைக்கு விசுவாசிப்போமானா நிச்சயமா அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவதற்காக நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமா தேவன் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவார். ஆமென். ஆமென். மிக அருமையாக பாஸ்டர் டேவிட் குமார் ஐயா அவர்கள் விளக்கம் கொடுத்தார்கள். ஐயாவை பேசலாம் வாங்க நிகழ்ச்சியின் சார்பாக, லிவிங் ஃபாதர் டிவியின் சார்பாகவும், பாஸ்டர் இம்மானுவேல் ஐயாவுடைய சார்பாகவும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். அவர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்திலும் கூட இன்னொரு நேயர் கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்றால், ஊழியர்களும் இன்று வியாதியினாலே மரித்து போகிறார்கள். அநேகருக்காக ஜெபத்துல உற்சாகப்படுத்துகிற, பிரசங்கத்துல வசனத்துல கட்டி எழுப்புகிற, ஜெபம் பண்ணி அநேகரை சுகமாக்குகிற அப்படிப்பட்ட கர்த்தருடைய தாசர்களும் வியாதியினாலே தான் மரிக்கிறார்களே, ஏன் இது இப்படி ஒரு காரியம் நடக்கிறது என்ற ஒரு கேள்வியை ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். இந்த கேள்விக்கு பாஸ்டர் ரிச்சர்ட் ஐயா பதில் சொல்லும்படியாக, விளக்கம் கொடுக்கும்படியாக அன்போடு கூட கேட்கிறோம். பாஸ்டர் ரிச்சர்ட் ஐயா இதற்கான விளக்கம் கொடுங்க. ஐயா உங்க மைக்க கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த பேசலாம் வாங்க என்கிற நிகழ்ச்சியிலே அழைத்த போதக பிதாக்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனுடைய ஊழியர்களும் அது சரியான பதில் எனக்கு சொல்லுங்கய்யா. ஒரு நிமிஷம் கூட ஒரு கேள்வியுடைய காரியம். கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வியாதியினால ஊழியக்காரர் மரிச்சு போறாங்க. ஊழியக்காரர் தான் அநேகருக்கு சுகம் கொடுக்கறாங்க. வியாதியில இருந்து அவர்கள் விசுவாசத்துல கட்டி எழுப்புறாங்க. அந்த ஊழியக்காரரே வியாதியில மரித்து போயிடுறாங்க. அவர் போதித்த போதனையும் விசுவாசமும் என்ன ஆகிறது அப்படின்னு ஒரு நேயர் கேட்கிறார். சொல்லுங்க ஐயா. இது உடைய காரியங்கள் ஒரு கடினமான ஒரு கேள்விதான். இருந்தாலும் மரணம் சம்பவிக்கக்கூடிய இன்னைக்கு அநேகர் மரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அவிசுவாச நிலையில் அல்ல. இன்றைக்கு சூழ்நிலைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது எலிசாவுடைய அந்த காரியத்துல கூட நான் பார்க்கும்போது அவனுடைய ஊழிய அனுபவத்திலே அநேகரை அவன் எழுப்பி இருக்கிறான். அந்த சுனேமியாள் வீட்டிலேயும் அந்த மகனை உயிரோடு கூட எழுப்பி இருக்கிறார். இன்னும் அநேக அற்புதங்களை அந்த எலிசாவுடைய வாழ்க்கையில அவன் செய்தாலும், அவனும் ஒரு காலத்துல மரித்து போகிற
அந்த சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம். இது எதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரணம் இதனாலதான் ஒரு சிலர் சொல்லுவாங்க அவங்க அவிசுவாசம் அந்த காரியத்தினாலதான் அவங்க மரிச்சிட்டாங்க, இல்ல விசுவாசம் இல்லாதனால மரிச்சிட்டாங்க அப்படிங்கிறதை காட்டிலும் அவர்கள் எப்படி எலிசாவுடைய அந்த காரியத்திலே கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம், அவன் உயிரோடு இருந்த நாட்களிலே அவன் ஊழியம் செய்தான், அதுக்கு பின்பாகவும் மரித்தும் அவன் ஊழியம் செய்கிறான். ஒரு சில சூழ்நிலைகள் அவங்க வாழ்க்கையில தேவ திட்டத்தின்படி ஒரு சில காரியங்கள் அது நடந்து கொண்டு இருக்கிறது. இதுல மரிக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு இதெல்லாம் இல்லை. தேவன் அவர்களுக்கு குறித்த ஒரு காலங்கள் வரும்போது அவர்களை அவர் எடுத்துக்கொள்ளுகிறார். அதனால இதுதான் காரியங்கள் ஐயா. ஆமென். அருமையான ரிச்சர்ட் ஐயா அவர்கள் மிக அருமையாக விளக்கம் கொடுத்தார்கள். ஐயாவை பேசலாம் வாங்க நிகழ்ச்சியின் சார்பாக அன்போடு கூட வாழ்த்துகிறோம். ஐயா அவர்களை தொடர்ந்து ஆண்டவர் ஊழியத்திலே பயன்படுத்துவாராக. இன்னொரு கேள்வியை ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். நேற்று தினத்துல கேட்ட கடைசி கேள்வி, தேவன் ஊழியர்களை அழைக்கும் பொழுது எல்லா வரங்களையும் கொடுத்துத்தானே அழைக்கிறார். அப்படி இருக்க ஒரு சிலர் மட்டும் சுகமளிக்கும் ஊழியத்திலே பயன்படுத்தப்படுகிறார்கள், சுகமும் பெறுகிறார்கள் மக்கள். ஒரு சிலர் சுகம் பெறாமலே இருக்கிறார்கள், சுகமளிக்கும் ஊழியத்திலே தேவன் ஒரு சிலரை பயன்படுத்துவதில்லையே, ஏன் என்று சொல்லி ஒரு நேயர் விளக்கம் கேட்டிருக்கிறார். அதற்கு பாஸ்டர் ஜெபவீரன் ஐயா அவர்கள் நமக்கு விளக்கம் தரும்படியாக அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஐயா ஜெபவீரன் ஐயா வாங்க. சவுண்டு கேட்கல. சவுண்டு கேட்கல ஐயா. ஒரு நேயர் கேட்ட கேள்வி, நேற்று தினத்துல கேட்ட கேள்வி, அந்த கேள்வி என்னன்னு கேட்டா, தேவன் ஊழியர்களை அழைக்கும் போதே எல்லா வரங்களையும் கொடுத்துத்தானே ஊழியத்திற்கு அழைக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு சிலர் மட்டும் ஜெபம் பண்ணும்போது சுகம் கிடைக்கிறது, விசுவாசிகளும் சுகம் பெறுகிறார்கள், அந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணும்போது சுகமும் கிடைக்கிறது. அதே நேரத்துல சில ஊழியக்காரர்கள் ஜெபம் பண்ணா சுகம் கிடைப்பதில்லை, விசுவாசிகளும் சுகம் பெறுவதில்லை, ஏன் இப்படி நடக்கிறது என்று சொல்லி ஒரு நேயர் கேட்கிறாருங்க ஐயா. அதுக்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஜெபவீரன் ஐயா இதற்கு கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஓகே ஓகே. இதனால எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். நம்ம அற்புதமான ஒரு கேள்வி இது. ஆனாலும் இதுல நம்முடைய புரிந்து கொள்ளுதல் ரொம்ப முக்கியமா அவசியமா தேவையா இருக்கிறது. எப்படி அப்படின்னாக்கா, ஊழியத்துக்கு ஆண்டவர் அழைக்கும் போது இப்போ சீசர்களை நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு சில வல்லமையை ஆண்டவர் கொடுத்து அவங்களை அழைத்து அவங்களை ஊழியத்துல பயன்படுத்துறத நம்ம பார்க்கிறோம். ஐயா சவுண்ட் விட்டு கேக்குதுங்க. எல்லா வல்லமையும் அந்த எல்லா வரங்களையும் ஆண்டவர் கொடுத்து அழைக்கிறார் என்று சொல்லி நம்ம சொல்ல முடியாது. அதே போல இந்த வல்லமை வரங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் சமூகத்துல நம்ம காத்திருந்துதான் அதை பெற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்குது. இப்போ குறிப்பா இந்த காலங்கள்ல, கடந்த காலங்கள்ல நம்ம பார்க்கும்போது டிஜிஎஸ் தினகரன் ஐயா இயேசு அழைக்கிறார் ஊழியத்தை அவர் துவக்கி அற்புதமா செய்தாரு. அவருடைய ஊழியங்களை பார்க்கும்போது கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் அவர் ஆண்டவர் சமூகத்துல ஜெபித்து காத்திருந்து வரங்களை பெற்றுக்கொண்டு அதுக்கு பிற்பாடு இந்த மாதிரி சுகமளிக்கும் வல்லமையோடு கூட ஆண்டுடைய ஊழியத்தை அவர் செய்ததை நம்ம பார்க்கிறோம். ஆகவே வரங்கள் என்பது ஆண்டவர் எல்லாருக்கும் கொடுப்பதில்லை. ஆண்டவர் பாதத்துல யாரு காத்திருந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் அந்த வரங்களை கொடுக்கிறார். அதே போல பைபிள் படி நம்ம பார்க்கும்போது சீசர்களுக்கு ஆண்டவர் கொடுத்து நடத்தினார். அதே போல ஆதி அப்போஸ்தலர்களுக்கும் ஆண்டவர் கொடுத்து நடத்தினார். அப்போஸ்தலர்களும் நம்ம பார்க்கும்போது அவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களாய் வல்லமையோடு கூட உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் வல்லமையோடு கூட அவர்கள் ஊழியத்தை செய்ததை நம்ம பார்க்கிறோம். எதிர்ப்புகள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அவங்க ஊழியத்தை செய்ததை நம்ம பார்க்கிறோம். ஆகவே இதுல நம்ம தெளிவா புரிந்து கொள்ள வேண்டியது,
வரங்கள் அப்படின்றது வந்து எல்லா ஊழியக்காரரும் பெற்று ஊழியத்துக்கு வருகிறது இல்லை. ஊழியத்துக்கு வந்து காத்திருந்து பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் அநேகர். அதே போல ஆண்டவரிடத்துல நம்ம பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் நம்ம கிட்ட சில தகுதியான காரியங்களை வந்து ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படி அந்த தகுதியை நம்ம பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர் பார்வையில ஒரு நற்சாட்சி, ஒரு தாழ்மை, ஆண்டவர் விரும்புகிற விதத்துல நம்முடைய வாழ்க்கை, ஆண்டவரையே மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை. சில நேரங்கள்ல நம்ம பார்க்கும்போது கூட சிலர் வந்து அவங்களுக்கு மகிமையை தேடுகிறத வந்து நம்ம பார்க்கணும். ஆனால் ஆண்டவர் வந்து இந்த அற்புதங்களை வந்து கொடுப்பது வந்து எதற்காக அப்படின்னாக்கா வந்து ஆண்டவரையே மகிமைப்படுத்துவதற்காக தான். நேற்று தினத்துல கூட ரெவரண்ட் பால் பிரபாகரனையா பேசும்போது இந்த காரியத்தை வந்து பகிர்ந்து கொண்டார். யோவான் 9ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல இருந்து அவர் பகிர்ந்து கொள்ளும் போது அந்த பாவத்தினால வியாதி வருகிறது அப்படின்றத அந்த குருடன் இருக்கிறான், இயேசுவினிடத்துல வரும்போது அவனுக்கு வந்து சுகம் கிடைக்கிறது. ஆனால் இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர் செய்த பாவமா அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவருடைய வசனம் அங்க தெளிவா சொல்லுது, தேவனுடைய கிரியை வெளிப்படும் பொருட்டு அப்படின்னு சொல்லி. அப்போ அல்டிமேட்டா இந்த அற்புதம், இந்த வரங்கள் செயலாற்றும் போது வந்து ஆண்டவருடைய நாமம் தான் வந்து மகிமைப்படணும். அதனால கர்த்தரையே மகிமைப்படுத்தணும்னு யாரு குறிக்கோளா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஆண்டவர் என்ன செய்யறாருனாக்கா அப்படிப்பட்ட வரங்களை வந்து கொடுக்கிறார் என்று சொல்லி சொல்ல முடியும். விதத்துல அநேகர் அப்படிதான் செய்தாங்க. இது எங்களால ஒன்றும் இல்லை, அப்பிரயோஜனமான ஊழியக்காரர்கள் நாங்கள் செய்ய வேண்டியதை மாத்திரம் நாங்கள் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தாழ்த்தி சென்ற தேவ பிள்ளைகளை வந்து நம்ம பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இதுக்கு முன்மாதிரி பிதாவாகிய தேவனையே அவர் உயர்த்தி சென்றதை நம்ம பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்தும் போது நிச்சயமா ஆண்டவர் வரங்களை தருகிறார். காத்திருக்கும் போது ஆண்டவர் வரங்களை தருகிறார். ஊழியத்துல வந்து எல்லா வரங்களும் பெற்றவர்களே நம்ம வந்து பார்க்க முடியாது. ஒரு சிலருக்கு ஆண்டவர் விரும்புகிற வாஞ்சிக்கிற வரங்களை ஆண்டவர் வந்து தருகிறார். ஆனால் ஆண்டவர் அவருடைய மகிமைக்காக இவைகளை வந்து நடத்துகிறார். அதனால நம்ம ஊழியத்துல வந்து அப்படிப்பட்ட வரங்களை இன்றைக்கு வந்து நம்ம தேடி வாஞ்சித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்துல வந்து விசுவாசிகள் வந்து அதை தான் நாடுகிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட அந்த வரங்கள் வந்து இன்றைக்கு செயலாற்றணும் அப்படின்னாக்கா வந்து நிச்சயமா அது இன்றைக்கு சபைக்கு தேவை, மக்களுக்கு இன்றைக்கு வாழ்கிற இந்த உலக மக்களுக்கு அது தேவை. அதே போல நம்முடைய ஊழியத்துல வந்து அப்படிப்பட்ட அற்புதங்களை தான் மக்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. அதனால எந்த நிலையிலும் வந்து அற்புத அடையாளம் இல்லை அப்படின்னாலே வந்து அங்க நிச்சயமா வந்து சில மக்கள் மத்தியில வந்து சந்தேகங்களும், அவங்களுக்கு விசுவாச குறைவுகளும், விசுவாச வாழ்க்கையில தடுமாற்றங்களும் வருவதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அதனால நிச்சயமா அந்த வரங்கள் தேவை. ஆகவே ஆண்டவர் விரும்புகிற அந்த வரங்களை விசுவாச மக்களுக்கு அளிப்பதற்கு நம்ம நிச்சயமா அதிகமாய் வந்து ஜெபிக்க வேண்டும். அதே போல சிலர் வந்து இந்த வரங்களை வந்து சாதாரணமா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நினைக்கிறாங்க. அதே போல சிலர் வந்து இதை தவறாகவும் பயன்படுத்துறது வந்து நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த சூழலெல்லாம் மாற வேண்டும். உண்மையான ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற தரிசனத்தோடு கூட, பாரத்தோடு கூட ஆண்டவருடைய இதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுகிற அந்த ஊழியர்களை இன்றைக்கு நம்ம வந்து ஆண்டவர் தேடுகிறார். ஆண்டவர் அப்படி இருந்தா நிச்சயமா அற்புதங்களை வந்து செய்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட அற்புதத்தை, அப்படிப்பட்ட வரங்களை வந்து ஊழியர்களாக இருக்கிற நாம் நாட வேண்டும். அதே போல ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை பயன்படுத்தி சபைகள்ல இந்த காலங்கள்லையும் வரும் காலங்களிலும் அவருடைய மாபெரும் எழுப்புதலின் திட்டத்தையும் நிச்சயமா வந்து நிறைவேற்றுவார் என்று சொல்லி நான் நம்புகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம். மிக அருமையான ஜெப வீரன் ஐயா அவர்கள் விளக்கம் கொடுத்தார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். வேதமும் அவிதமாகவான் சொல்லுகிறது, குணமாக்கும் வரம் என்று வரும் பொழுது எல்லாருக்குமே குணமாக்கும் வரத்தை தேவன் கொடுத்து விடுவதில்லை. ஒருவருக்கு தீர்க்க தரிசன வரமும், ஒருவருக்கு ஞானத்தை போதிக்கிற வரமும், ஒருவருக்கு அறிவை உணர்த்தும் வரமும், ஒருவருக்கு விசுவாசம் என்னும் வரமும், ஒருவருக்கு பற்பல வியாதிகளை குணமாக்கும் வரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே மிக அருமையாக விளக்கம் கொடுத்த ஐயா அவர்களை பேசலாம் வாங்க நிகழ்ச்சியின் சார்பாகவும் லிவிங் ஃபாதர் டிவியின் சார்பாகவும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். ஐயா அவர்களை தேவன் தொடர்ந்து பயன்படுத்துவாராக. இந்த நாளில இன்னொரு நேயர் கேள்வி கேட்டிருக்கிறார். பரிசுத்தவான்களுக்கு வியாதியே வராது, மரணமும் கூட வராது. அது பரிசுத்தவான்கள் ஊழியக்காரர்களாகவும் இருக்கலாம், விசுவாசிகளாகவும் இருக்கலாம். ஆனால் பரிசுத்தவான்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு வியாதியும் வராது, மரணமும் வராது.
என்று இன்றைக்கு சிலர் போதிக்கின்றார்கள். ஆகவே வசன அடிப்படையில இதற்கு விளக்கம் கொடுங்கள் ஐயா என்று சொல்லி ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். பாஸ்டர் டேவிட் குமார் ஐயா அவர்கள் இதற்கு விளக்கம் தரும்படியாக உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணுங்கய்யா, இங்க சுருக்கமாகவும் சொல்லணும், உங்களுடைய விளக்கம் எல்லாருக்கும் தெளிவாக இருக்கணும். நாம இன்னொரு சுற்று வர வேண்டியது இருக்கிறது. இந்த நாட்களில் பொதுவாக அநேகர் சுகம் பெறுவதில்லை, தேவ பிள்ளைகள் சுகம் பெறுவதில்லை. ஏன் சுகம் பெறுவதில்லை என்கிற வேதாம கலந்தாய்வுல நாம் எல்லாரும் கலந்து கொண்டிருக்கிறோம். அதை சார்ந்த கேள்விகளை நேயர்கள் கேட்க வேண்டும். அது சார்ந்தது இல்லாம மற்ற கேள்விகளை எல்லாம் இந்த நேரத்துல நீங்கள் கேட்க வேண்டாம். தயவு செய்து நேயர்களும் கூட இந்த விஷயத்துல எங்களோடு கூட ஒத்துழைப்பு தர உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். ஐயா சோத்திரம், சொல்லுங்க ஐயா. டேவிட் குமார் ஐயா, உங்க விளக்கம் கொடுங்க. பரிசுத்தவான்களுக்கு வியாதி வராது, மரணமும் வரக்கூடாது என்று இன்றைக்கு சில போதிக்கிறார்கள் என்று சொன்னீங்க. இந்த போதனையை ஃபர்ஸ்ட் நான் தவறான போதனை என்பதை நான் சுட்டி காட்டுகிறேன். இந்த போதனையை செய்கிறவர்கள் வேதத்தை சரியாக அவர்கள் நிதானிக்காதவர்கள் என்று கூட நம்ம சொல்லலாம். இல்லைன்னா துருபதேசத்துக்கு உட்பட்டவர்கள் என்று கூட, நூதனமான ஒரு உபதேசம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம வேதத்துல பரவலா பார்க்கும் பொழுது பரிசுத்தவான்கள் வியாதிப்பட்டு இருக்கிறாங்க. பரிசுத்தவான்கள் இந்த பூமியில சரீரத்தோடு தான் இருக்கிறாங்க. பரிசுத்தவான்கள் இந்த பூமியில தான் இருக்கிறாங்க, அவங்க பரலோகத்தில் இல்லை. பரலோகத்தில் இருந்தா தான் அவங்களுக்கு அங்க வருத்தம் இல்லை, அங்க அலறலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப பரிசுத்தவான் இந்த பூமியில சரீரத்துல இருக்கிறபடினாலே பரிசுத்தவானுக்கு வியாதிகள் வரும். ஏன்னா வேதத்தை நாம் எடுத்துக்கொள்வோம்னா, ரெட்டிப்பான வரத்தை பெற்றுக் கொண்டிருந்த எலிசா கூட அவர் என்ன செஞ்சாருன்னா, 2 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 14வது வாக்கியத்துல வாசிக்கும் பொழுது அவர் மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள இருந்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்ம பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல வாசிக்கும் பொழுது எப்பாப்ரா தீத்துங்கிறவரு மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள இருந்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அதே போல 1 தீமோத்தி 5ஆம் அதிகாரத்தை நாம வாசிக்கும் பொழுது தீமோத்திக்கு வியாதி இருந்தது, அது வயிற்று பிரச்சனையா இருந்தது என்று வேதத்துல வாசிக்கிறோம். அதே போல எசேக்கியா ராஜா பார்க்கும் பொழுது அவன் நம்பிக்கையில ஸ்திரமுள்ள மனிதனாய் இருந்தா, அவரு கூட வியாதிப்பட்டவராய் இருந்தார். அப்ப வேதத்துல நம்ம பரவலா பார்க்கும் பொழுது அநேக மக்கள் வியாதியில் இருந்திருக்கிறாங்க, பரிசுத்தவான்கள் வியாதியில் இருந்திருக்கிறாங்க. அதுல நீங்க விசேஷமா அப்போஸ்தல நடவடிக்கைகள் 9வது அத்தியாயத்துல பேதுரு ஒரு பட்டணத்துக்கு போவார். அந்த பட்டணத்துல இருக்க பரிசுத்தவான்களை பார்க்கும்படியாய் போவார். அங்க பரிசுத்தவானா இருந்த ஐனேயு 8 வருடமா கட்டல் கிடையில திமிர்வாதத்துல கிடந்தான். அப்ப பரிசுத்தவான்களுக்கு வியாதிகள் வரும், வராது என்பது கிடையாது. அந்த வியாதிகள்ல பரிசுத்தவான்கள் சுகம் பெறுகிறார்கள், பரிசுத்தவான்கள் என்ன செய்ய சுகம் பெறாமலும் இருக்கிறாங்க. 2வது ஒரு கேள்வி கேட்டீங்க, பரிசுத்தவான்களுக்கு மரணம் வரக்கூடாது என்று சொல்லி. பரிசுத்தவான்களுக்கு மரணம் வரக்கூடாது என்பது கிடையாது. பரிசுத்தவான்கள் நிச்சயமா மரிப்பாங்க. ஒருவேளை மரணம் இல்லை அப்படின்ட்டு அவங்க சொல்லக்கூடிய காரியம் யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 25, 26ல வாசிக்கும் பொழுது, எனக்கு விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், என விசுவாசிக்கிறவன் மறியாமலும் இருப்பான் என்கிற அந்த வசனத்தின் ஆதாரத்தில் அவர்கள் சொல்லி இருப்பார்கள் என்றால், அது இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே நடக்கக்கூடிய காரியம். ஆமா, அது இயேசு கிறிஸ்து வருகையிலே நடக்கக்கூடிய காரியம். ஆனா பரிசுத்தவான்களுக்கு மரணம் உண்டு அப்படிங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கணும். ஏன்னா நம்ம 1 தெசலோனிக்கர் 3ஆம் அதிகாரத்துல 13வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, இவ்விதமாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்கள் அனைவரோடு கூட வரும் பொழுது, அப்ப பரிசுத்தவான்கள் அனைவரோடு, அப்ப பரிசுத்தவான்களுக்கு மரணம் இருக்கிறது, அவர்கள் மரித்து இருக்கிறார்கள். பூமியில் இருக்கிற பரிசுத்தவானோ பரிசுத்தம் இல்லாதவர்களோ விசுவாசிகளோ அவிசுவாசிகளோ யாரா இருந்தாலும் தாயின் வயிற்றுல இருந்து பிறந்த பின்பு அவர்களுக்கு மரணம் நிச்சயம். ஏன்னா எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 27வது வாக்கியத்துல வாசிக்கும் பொழுது, ஒரு தரம் மரிப்பது மனுஷனுக்கு அது நியமிக்கப்பட்டது. பிரசங்கில வாசிக்கும் பொழுது 8ஆம் அதிகாரத்துல 8வது வசனத்துல, ஆவியை விடாது இருக்கிறதுக்கு ஆவியின் மேல அதிகாரம் இல்ல. ஆண்டவரே, நான் பரிசுத்தவான் இருக்கிறேன், என்ன நீங்க மரணத்துக்குள்ள நடத்தாதீங்க ஆண்டவரே, நான் மறிக்கவே கூடாது ஆண்டவரே அப்படிங்கலாம் அங்க வேண்டிக் கொள்ள முடியாது. அப்ப பரிசுத்தவான்களுக்கு மரணம் ஒன்று உண்டு.
அது எல்லாருக்கும் உரியதுதான். மரிக்காம பரலோகத்துக்கு போன மோசையும் எலியாவும் கூட இந்த பூமியில மரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தேவன் வகுத்து வைத்திருக்கிறார். அப்ப பரிசுத்தவான்களுக்கு வியாதி வருவது தவறு கிடையாது, பரிசுத்தவான்கள் மரிப்பதும் தவறு கிடையாது. பரிசுத்தவானுக்கு வியாதி வந்ததினாலே அவர் பாவி என்று முத்திரை குத்துவது தவறு. பரிசுத்தவான்கள் மரித்து போவதனாலே அவர்கள் பரிசுத்தவான்கள் இல்லை என்று சொல்லுவதும் தவறான கூற்றாய் காணப்படுகிறது. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென். மிக அருமையாக பாஸ்டர் டேவிட் குமார் ஐயா அவர்கள் இந்த காரியங்களுக்கு விளக்கம் கொடுத்தார்கள். இது ஒரு துருபதேசம் என்று சொல்லி மிக விளக்கமாய் சொன்னார்கள். பரிசுத்தவான்களுக்கு வியாதியே வரக்கூடாது, மரணமே வரக்கூடாது என்றெல்லாம் வேதத்துல எங்கும் சொல்லப்படவில்லை. அது விசேஷமான கிருபைகள் பெற்றவர்கள் ஒரு தரம் பிறப்பதும் மரணம் அடைவதும் நியாய தீர்ப்படைவதும் மனிதனுக்கு நியமிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது என்று சொல்லி மிக அருமையாக விளக்கம் கொடுத்தார்கள். ஐயா அவர்களை பேசலாமாங்க நிகழ்ச்சியின் சார்பாக அன்போடு கூட வாழ்த்துகிறோம். ஐயா அவர்களை தொடர்ந்து தேவன் பயன்படுத்துவாராக. ரைட். இந்த நேரத்துல இன்னொரு முக்கியமான காரியத்துல ஒருவேளை இதே கருத்துல பாஸ்டர் பால்ஜி பிரபாகரன் ஐயா கூட உங்களுடைய கருத்தை நீங்க சொன்னா நல்லா இருக்கும் நான் விரும்புறேங்க ஐயா. உங்களுடைய கருத்தை கூட நீங்க சொல்லுங்க. இதே கேள்விக்கு பரிசுத்தவான்களுக்கு வியாதியே வராது, மரணமே வராது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இதை குறித்து உங்க கருத்தை நீங்க சுருக்கமா சொல்லும்படியா உங்களை கேட்டுக்கொள்ளுங்க. ஏற்கனவே அருமையான தேவகுமார் ஐயா மிக நேர்த்தியான விளக்கங்களை நமக்கு கொடுத்து விட்டார். வியாதி இந்த பூமியில வந்தது மனிதனுடைய பாவத்தினால்தான் என்று சொல்லி நேற்று நாம் சிந்தித்தோம். அதே வேளையில கட்டாயமாக பிறக்கிற அத்தனை பேருக்கும் மரணம் என்பது நிச்சயம். ஜனன நாளும் மரண நாளும் தேவனாலே முன்குறிக்கப்பட்ட ஒன்று. ஆகவே இந்த மரணத்தை யாரும் தவிர்க்க முடியாது. அதே போல 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே துரோபீமு என்கிற ஒரு மனிதன் வியாதிப்பட்டதை குறித்து நாம் வாசிக்கிறோம். 1 தீமோத்தேயு 5:23 அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார், உனக்கு அடிக்கடி நேரிடும் பலவீனங்களுக்காக உன் உணவோடு கொஞ்சம் திராட்சரசமும் கூட்டிக்கொள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சீடர்களாகிய அப்போஸ்தலர்கள் எல்லாரும் மரித்தார்கள் என்று திருச்சபை வரலாற்றிலே நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, மரித்த மக்கள் தான், மரித்த விசுவாசிகள் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது ரகசிய வருகையிலே முதலாவது எழுந்திருப்பார்கள். ஆகவே பூமியிலே ஏற்கனவே அவர் சொன்னது போல ஒரே தரம் மரிப்பது, பின்பு நியாய தீர்ப்பு அடைவது தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு விரோதமான தவறான போதனைகளுக்கு நாம் இடம் கொடாமல் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ரோமர் 5ஆவது அதிகாரத்திலே 17ஆவது வசனம், அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க. ஆகவே மரணம் எல்லாரையும் ஆளுகிறது என்று பார்க்கிறோம். அதே போல 21ஆம் வசனம், பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல. ஆகவே பாவத்தின் மூலமாக மனிதன் பாவம் செய்ததினாலே பூமிக்குரிய மரணம் வந்தது. ஆண்டவருக்கு விரோதமாக பாவத்திலே தொடர்ந்து நீடித்திருந்து மனம் திரும்பாமல் போனால் 2வது மரணத்துக்கும் அவன் பங்குள்ளவன் ஆகிறான். ஆகவே வேதம் சொல்லுகிறது, உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவான் என்று சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, 2வது மரணம் என்பது அக்கினி கடல்ல தள்ளப்படுகிறது. யோவான் 11ஆம் அதிகாரம் 25-26 ஆண்டவர் சொல்லுகிறது, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், மறியாமலும் இருப்பான் என்கிறதோட அர்த்தம் என்ன? 2வது மரணத்திற்கு உட்படாமல் முதல் மரணத்தை அடைந்தாலும் பிழைப்பார்கள். அந்த அர்த்தம் தானே தவிர என்றென்றைக்கும் மறியாமலும் இருப்பான்ங்கிறதோட அர்த்தம் என்னன்னா, பூமியில ஒரு முறை மறிப்பது, ஆனா அந்த மரணம் நித்தியமா இருக்காது. அது ஒரு மரணத்தோட முடிஞ்சு விசுவாசிக்கிறவங்க கிறிஸ்துவோட இருப்பாங்க. அந்த மரணம் என்றென்றைக்கும் உள்ள மரணம் அல்ல கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு
என்ற அர்த்தத்தில் ஆண்டவர் உணர்த்துகிறார். ஆகவே பரிசுத்தவான்கள் வியாதிப்படுவது ஒரு கால அவங்களுடைய சரீரத்தின் பலவீனமா இருக்கலாம், சரீரத்தை பேண தவறுனதா இருக்கலாம், அதிக பக்தியினால அதிக உபவாசம் போட்டு சரீரம் பலவீனப்பட்டு இருக்கலாம், அல்லது தங்களுடைய சரீர பலனுக்கு மேல கடின உழைப்பு செய்ததுனால பலவீனம் வரலாம், அல்லது இயற்கையில நல்ல உணவுகளை உட்கொள்ள போதுமான வசதிகள் இல்லாததுனால பரிசுத்தவான்கள் பலவீனம் அடையலாம். இவைகள் அல்லாம வியாதி கிருமிகளால பலவீனம் அடையலாம். இது எதுவுமே தேவனுடைய நாலேஜ்ல இல்லாம அல்லது தேவனுக்கு தெரியாமல் ஒன்றும் ஒரு பரிசுத்தவானுக்கு நேரிடுவதில்லை. ஆகவே ஆண்டவர் இயேசு சொல்றாரு, உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது. பிதாவுடைய சித்தம் இல்லாம தலையில இருக்கிற ஒரு மயிர் கூட கீழே விழாதுன்னு சொல்ற. ஆகவே பரிசுத்தவான்களுக்கு ஏற்படுகிற பலவீனங்கள் தேவனால் அனுமதிக்கப்பட்டதாகவும் இருக்கலாம், தேவனால் சில சமயங்களில் அனுப்பப்பட்டதாகவும் இருக்கலாம். ஆனால் அது அவனை அழிப்பதற்கு அல்ல, அவரோடு இன்னும் நெருக்கமாய் இணைத்துக் கொள்வதற்காகவே. ஆகவே இதை பற்றி நேயர்கள் குழம்ப வேண்டாம். வசனத்தை விசுவாசிப்போம், வசனத்தின்படி நடப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். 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 மிக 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 அருமையான விளக்கம் தந்தார்கள் பாஸ்டர் பால்ஜி பிரபாகரன் ஐயா அவர்கள். மிக அற்புதமான விளக்கம் அளித்து நேயர்களை அவர் மிகவும் தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஐயா அவர்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வியை ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். விபத்தினாலே உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுகிறது, மரணங்கள் சம்பவிக்கிறது, இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் வரும் பொழுது தேவன் நம்முடன் இல்லை என்ற அளவுக்கு அநேகர் சோர்ந்து போகிறார்கள். இது ஏன் நடக்கிறது ஐயா, விளக்கம் தாருங்கள் என்று சொல்லி நேயர் கேட்கிறார். டேவிட் ஜி சாம்வேல் ஐயா இதற்கு விளக்கம் கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். விபத்தினாலே உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுகிறது, வியாதியினாலே உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுகிறது, மரணமும் சம்பவிக்கிறது. இதனாலே தேவன் தங்களோடு இல்லை என்கிற அளவுக்கு விசுவாசிகள் சோர்ந்து போகிறார்கள். இதற்கு சரியான விளக்கம் தரும்படியாக பாஸ்டர் டேவிட் ஜி சாம்வேல் ஐயாவை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். தேங்க்யூ. நல்ல கேள்வி. விபத்துக்கள், ஆபத்துக்கள் எல்லா பரிசுத்தவான்களுக்கு உண்டாகிறது. கை கால் முறிந்து போகிறது, மண்டை உடைந்து போகிறது, சில சமயத்துல ஆக்சிடென்ட்ல ரொம்ப தவித்து போய் விடுகிறோம். உண்மைதான். ஆனால் அதனாலே அவரோடு கூட தேவன் இல்லை என்று நம்ம நிச்சயமாய் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தரோ அவைகள் எல்லாவற்றினின்றும் அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார் அப்படின்னு வேதம் சொல்லுது. எந்த இடத்துலயுமே ஆண்டவர் சொல்லல உங்களுக்கு கஷ்டம் வராது அப்படின்னு ஆண்டவர் சொல்லல. எப்படி ஒரு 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 செழிப்பை வைத்து நாம ஒரு மனுஷனோட கடவுள் இருக்காருன்னு எப்படி சொல்ல முடியாதோ, ஒரு மனுஷன் வறுமையில இருக்கான் அப்படின்னா அவனோடு தேவன் இல்லை என்று எப்படி சொல்ல தேவன் இல்லை என்று எப்படி சொல்ல முடியாதோ, அதே போலதான் கஷ்டங்களும் பாடுகளும், அந்த கஷ்டங்கள் பாடுகள் என்பதுல இதுவும் அடக்கம் தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை ஒருவர் நல்லா யோசித்து பார்க்கணும். விபத்துக்கள் வாலண்டியர், அதாவது தானாக போய் விபத்தை ஏற்படுத்திக் கொள்கிற எத்தனை பேர் உண்டு? லெஃப்ட் சைட்ல டிரைவிங்க்கு பதில் ரைட் சைட்ல நீங்க டிரைவிங் போனீங்கன்னா நிச்சயமா ஆக்சிடென்ட் ஆகதான் செய்யும், ஒரு கை கால் முறியதான் செய்யும், ஒரு அடிப்படை தான் செய்யும். நம்ம ஒரு நீதிமானா இருந்தால் கூட நாம தவறு செய்யும் பொழுது நமக்கு நீங்க சொல்றபடி ஒரு விபத்து நடக்கத்தான் செய்யும். அல்லது வேகமாக அரசாங்க சட்டத்தை மீறி நம்ம வேகமா வண்டி ஓட்டணும்னா அடிப்படை தான் செய்யும். டிரைவிங்ல நீங்க தூங்கிட்டீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகதான் செய்யும். நாம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், அது முதலாவது காரியம். ஆனால் ஒரு ஆக்சிடென்ட் நடப்பதனாலேயோ ஒரு விபத்து ஏற்படும் பொழுது தேவன் நம்மோடு கூட இல்லை என்று நம்ம சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எத்தனையோ விதங்களிலே பவுலுடைய வாழ்க்கையில பார்ப்போம்னால் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்துல ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்கிறாரு. எத்தனையோ மோசங்களை அவர் சகித்தார், எத்தனையோ துன்பங்களை அவர் சகித்தார். அவர் முழு நேர ஊழியக்காரராக இருந்ததுனாலே
அது ஊழியத்தின் நிமித்தம் வரும் பாடுகள் என்று நாம் அதை கிளாசிஃபை பண்ணிடுறோம். ஒருவேளை அவர் நம்ம சொல்றபடி ஆக்சுவலா அவர் பாத்தீங்கன்னா ஃபுல் டைம் ஒர்க்கரா இருந்தாலும் ஒரு வேலை உலகத்துல வேலை செய்து தன்னுடைய பிழைப்புக்கானவர்களை தேடினார். அதனால இது வந்து ஊழியக்காரர் விசுவாசிகள் என்று பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப பவுலுடைய வாழ்க்கையில எத்தனையோ மோசங்கள், கப்பலால் வந்த மோசம், சகோதரர்களால் வந்த மோசம், கள்ளர்களால் வந்த மோசம், ஒரு மனுஷனுக்கு மோசமே வந்துட்டு இருக்குது அப்படின்னு வைங்களேன், நீங்க என்ன சொல்லுவீங்க? அவ்வளவுதான் சொல்றாரு. எத்தனையோ மோசங்களை பட்டியலிடுறாரு. வெறும் மோசங்கள் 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 மோசங்கள், கல்லெறி உண்டு, அந்த கஷ்டப்பட்டேன் இந்த கஷ்டப்பட்டேன். நீங்க போய் கஷ்டப்பட்டதே நீங்க சொல்லிட்டு இருங்க. அப்பா இவன் உலகத்திலே சபிக்கப்பட்ட ஆள்றா, இவங்க கூட எல்லாம் கடவுள் இருக்காரா? நிச்சயமா கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு ஒதுக்கிட்டு வந்துருவோம். ஆனா இதே நம்ம பிரசங்கம் பண்ணும் பொழுது அதை நம்ம நல்ல சாட்சிகளையே சொல்லிட்டு வரணுங்க. என் ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு, நான் நல்லா ஹெல்த்தியா இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கிறேன், பாருங்க என் உடம்பு இரும்பு மாதிரி இருக்குது, எனக்கு கார் இருக்கு, வீடு கொடுத்தாரு கர்த்தர், அதை கொடுத்தாரு இதை கொடுத்தாரு அப்படின்னு நல்ல காரியத்தை நம்ம சொல்லும் போது உடனே நம்ம அப்படியே வியந்துடுறோம். ஆஹா, இவங்களோட ஆண்டவர் இருக்காரு, இவங்களதான் நம்ம பிடிச்சிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற மோசமான தவறான கருத்து இது. தயவு கூர்ந்து அப்படி நினைக்க வேண்டாம். விபத்துக்களும் ஆபத்துக்களும் ஏற்படும் பொழுது கூட அந்த இடத்தில்தான் தேவனுடைய மகிமையை உங்களால் காண முடியும். தேவனுடைய கரம் எப்படி உங்களை காத்து கொள்ளுகிறது, அந்த விபத்தின் மூலமாய் அல்லது அந்த வியாதியின் மூலமாக தேவன் எப்படி தன்னை வெளிப்படுத்துகிறார் அப்படின்றத நீங்க அந்த இடத்துல தான் நீங்க பார்க்க முடியும். கஷ்டத்தின் வேலையிலே நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். அப்ப இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் பாடுகள் வரும்பொழுது, அதாவது ஏழ்மை, நீங்கள் ஒரு கஷ்டத்துல போகிறீங்க, ஏழ்மையில போறீங்க, ஒரு விபத்துக்குள்ள போறீங்க அப்படின்னா அதன் மூலமா சில பாடங்களை நம்மால் கற்றுக்கொள்ள முடியும். சில பேர் சொல்றாங்க, உங்களுக்கு கஷ்டத்தினால தேவன் எந்த பாடத்தையும் கற்றுத் தருவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அது பெரிய தவறான கருத்து. பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், மற்றவர்களுக்கு உதவியே செய்து கொண்டு கொடுக்கக்கூடிய, உதவி கரம் நீட்டக்கூடிய ஒரு மனிதன் இருக்காரு. எப்பயுமே அவர் மற்றவர்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாரு. நல்ல தாராள மனப்பான்மை உடையவர், கொடை வள்ளல், அவரை எல்லாமே உலகமே பாராட்டிட்டு இருக்கோம். ஆனா பாத்தீங்கன்னா அவருடைய உள்ளத்திலே ஒரு பெருமை இருக்கும், நான் கொடுக்கிறவன் அப்படின்னு. அப்படிப்பட்ட பெருமையை குறைப்பதற்கு தேவன் திடீர்னு அவர் கீழே இறக்குவாரு. ஒரு தாழ்மையான ஒரு அனுபவத்துக்குள்ளாய் அவர் போவார். அப்ப அவருக்கு யாரோ உதவி செய்வாங்க, ஆனா அவர் அந்த உதவியை ஏற்றுக்கொள்றதுக்கு மறுப்பார். ரொம்ப அப்படியே லோவா ஃபீல் பண்ணுவாரு. போச்சுரா, நம்ம கதை முடிஞ்சு, நம்ம பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு அப்படின்னு. ஆனா அது உண்மை அல்ல. உதவிக்கரம் நீட்டிய உனக்கு உதவி வாங்கவும் தாழ்மைப்படவும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதனால சில பேர் சொல்றது போல ஆண்டவர் கீழே வச்சதுக்கு காரணம் இவர் மேல இருக்கிற வெறுப்பு அல்ல. ஆண்டவருக்கு தேவன் அவரோடு கூட இருந்து இன்னும் அவரை சரிப்படுத்த கூடிய காரியத்தை அவருக்கு கற்றுத்தருகிறார். அதே போலதான் எந்த ஒரு நஷ்டத்திலும், எந்த ஒரு ஆபத்திலும், எந்த வியாதியிலும், இப்ப ஒருத்தர் வியாதிப்பட்டாதான் அந்த வியாதிப்படுறவங்களுடைய கஷ்டத்தை சரியாய் உணர்ந்து ஜெபிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், என்னுடைய மனைவி கடந்த 3 ஆண்டுகளாய் கேன்சர் வியாதியில இருந்தாங்க. அவங்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் இருந்துச்சு. ஏப்ரல் 12ஆம் தேதி அவர்கள் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்கள். ஆண்டவர் அவங்கள சுகமாக்கலே. நான் வருத்தப்படுற அழுகை இருந்தாலும் நான் பெரிய அளவுக்கு நான் வருத்தப்படல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவளுடைய ஓட்டத்தை அவள் முடித்து விட்டாள். அவங்க கர்த்தருக்காக செய்ததை நிறைவேற்றி விட்டார்கள். அவங்க மரணத்தின் மூலமாக தேவன் என்னை கைவிட்டார் என்று நான் ஒருபோதும் நினைப்பதில்லை. அடுத்த பாருங்க, ஆண்டவர் ஒருத்தரை கஷ்டப்படுத்துற ஒரு வியாதி ஒருத்தருக்கு வருது, ஒரு கஷ்டங்கள் வருகிறது அப்படின்னா அதுல நிச்சயமாய் தேவனுடைய சித்தம் இருக்கும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், மோசே மரித்த பின்புதான் யோசுவா எழும்ப முடிந்தது. மோசேனுடைய வரங்கள் அப்படியே யோசுவாவுக்கு டிரான்ஸ்பர் ஆச்சு. எலியா அவருடைய வரம் அப்படியே எலிசாவுக்கு டிரான்ஸ்பர் ஆச்சு. என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்படும் பொழுது கர்த்தர் உங்களை கைவிட்டார் என்று நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ரிச்சர்ட் உம்பரான் அவர் சொல்றாரு, பல ஆண்டுகள் அவர் ஜெயில இருந்தாரு, ஒரு பெரிய பரிசுத்தவான். நான் சிறையில இருக்கும்பொழுதுதான்
தேவனுடைய பிரசனத்தை அதிகமாய் உணர்ந்தேன். தினந்தோறும் தேவன் என்னுடைய சிறைச்சாலைக்கு வந்து என்னை சந்திப்பார். ஆவின் அபிஷேகத்தில் நிறைந்திருந்தேன். அந்த அனுபவம் எனக்கு அதுக்கு பிறகு கிடைக்கல அப்படின்றாரு. எதை வச்சு சொல்ல முடியும்? சிறையில் இருக்கிற ஒரு மனிதனை தேவன் சந்தித்தது போல வெளியே இருக்கிற அப்படிப்பட்ட ஒரு வெளியே இருக்கிறவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இல்லை என்று அவர் சொல்லுகிறாரு. அப்ப துன்பங்கள் வரும்போது கர்த்தர் கைவிட்டார் நம்ம சொல்ல முடியுமா? எப்படி சொல்ல முடியும்? ஒரு காலம் சொல்ல முடியாது. தேவன் நம்மோடு கூட இருப்பதற்கு அடையாளம் அவருடைய அபிஷேகம். The presence of God is the only evidence that God is with us. ஒரு பரிசுத்தவான் இப்படி சொன்னாரு, தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் எதை வச்சு சொல்றேன்? அது சினிமா தியேட்டர்ல நான் போய் உட்கார்ந்தாலும் சரி, தேவாலயத்துல உட்கார்ந்தாலும் சரி, எனக்கு இடம் முக்கியம் அல்ல. Where I could feel the presence of God. எந்த இடத்துல நான் ஆண்டவருடைய மகிமையை உணர்கிறேனோ அதுதான் எனக்கு தேவாலயம் அப்படின்றாரு. நான் அதுக்காக உங்களுக்கு சினிமா தியேட்டருக்கு போக சொல்ல, தப்பா புரிஞ்சுக்காதீங்க தயவு செய்து. சினிமா தியேட்டர்ல போனா ஆண்டவர் இருப்பாரு அப்படின்ட்டு அங்க போய் ஸ்தோத்திரம் பண்ணி அந்நிய பாஷை பேச சொல்லல. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எந்த இடமா இருந்தாலும் எந்த பாதைகளா இருந்தாலும் தேவன் நம்மோடு கூட இருப்பதற்கு அவருடைய அபிஷேகம். யோவான் சாணகனை தூக்கி எங்க போட்டாங்க? யோவான் பத்மத்தீவுல போட்டாங்க, தனிமையில விடப்பட்டார். இன்றைய அர்த்தத்தின் பிரகாரம் அப்படி ஒருத்தர் தனிமை நாடு கடத்தினா அவர் மகா பெரிய குற்றவாளியா தான் இருக்கணும். ஆனால் தேவன் அவரோடு இல்லையா? கர்த்தருடைய நாளிலே அவர் மகிமைக்குள்ளாகவில்லையா? தேவனுடைய தரிசனங்களை காணவில்லையா? வெளிப்படுத்தும் சுவிசேஷத்தை எழுதவில்லையா? வரப்போகிற காரியங்களை தேவன் அவருக்கு வெளிப்படுத்தினாரு. ஒரு மனிதன் கஷ்டங்களுக்கு மத்தியிலே, விபத்துகளுக்கு மத்தியிலே, வறுமைக்கு மத்தியில போகும்பொழுது தேவன் அவரோடு கூட இல்லை என்று சொல்லுகிறவன் நிச்சயமாக ஆண்டவர் அவனை குற்றவாளியாக தீர்ப்பார். தோற்றத்தை கண்டு தீர்ப்பு செய்யாதீர்கள் ஆண்டவர் சொன்னாரு. உபத்திரவங்களும் பாடுகளும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உண்டு. ஆனாலும் கர்த்தர் அவைகளினின்று நம்மை விடுவிப்பார். அது முடிவல்ல. அது ஒரு கொஞ்ச நாள் ஆண்டவர் அப்படி நடத்து கொண்டு போகலாம். எப்பயுமே டெய்லி விபத்தை சந்திக்க போறீங்களா? இல்ல, எப்பொழுதோ ஒரு நாள் சந்திப்போம். ஆனால் தேவன் அதிலிருந்து அவனை வெளியே கொண்டு வந்து தான் ஜீவிக்கிறவர் என்பதையும் அவன் கர்த்தரை துதிப்பதற்கான தருணங்களையும் அவனுக்கு உண்டாக்குவார். 1000 நாவுகள் இருந்தாலும் அவரை துதிக்க போதாதுன்னு தாவீது எதுக்கு சொல்றாரு? அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து பூமியின் பாதாளத்திலிருந்து என்னை ஏற பண்ணுவீர், என் மேன்மையை பெருக பண்ணி மறுபடியும் என்னை தேற்றுவீர் தாவீது சொல்லலையா? ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, பூமியின் பாதாளத்தில் நீங்க கிடந்தாலும் உங்கள் ஆண்டவர் உயிர்ப்பிக்க முடியும். உங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதற்கு எத்தனையோ காரியங்கள் உண்டு. அதனால ஒரு விபத்து கஷ்டங்கள் வரும்பொழுது தேவன் என்னை கைவிட்டார் நீங்க கதற வேண்டிய அவசியமே இல்லை. God is with you. தேவன் உங்களோடு இருக்காரு. அவரோடு சமாதானமா நம்முடைய உள்ளம் ஆவிலே நிரம்பி களி கூர்ந்தால் அது உங்களுக்கு போதும். உலகம் என்ன சொல்றதுன்னு கவலைப்படாதீங்க. Be happy. God bless you. Amen. ஆமென். மிக அற்புதமாக நேயர் கேட்ட கேள்விக்கு மரணமும் விபத்தும் வியாதியும் அதிகரிக்கின்ற நேரங்களில் தேவன் நம்முடன் இல்லையே என்கிற ஒரு பெரிய சோர்வு இருந்த ஒரு நேயர் ஒருவர் இருந்திருக்கிறார். அவர் கேட்ட கேள்விக்கு அற்புதமான பதிலை கொடுத்து பாஸ்டையா அந்த கேள்விக்கு மிக தெளிவு கொடுத்திருக்கிறார், தெளிவான பதிலை கொடுத்திருக்கிறார். ஐயாவை வாழ்த்துகிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நேரத்திலும் கூட இன்னொரு கேள்வியை நாம் விவாதிக்கலாம். இரட்டிப்பான வரங்களை பெற்ற எலிசா வியாதியில் மரித்திருக்க எசேக்கியா ராஜா ஜெபத்தில் சுகம் பெற்று 15 வருடம் கூடுதலாக வாழ்ந்தாரே, எலிசாவை விட எசேக்கியா ராஜா விசுவாசத்தில் தேறினவரா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே இதை நாம் விவாதிக்கலாம். நம் மத்தியில் இருக்கிற ரிச்சர்ட் ஐயா இதற்கான விளக்கத்தை தரும்படியாக அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ரிச்சர்ட் ஐயா, உங்களுடைய மைக் ஆன் பண்ணிக்கோங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இரட்டிப்பான வரங்களை பெற்ற எலிசா வியாதியில் மரித்திருக்க எசேக்கியா ராஜா ஜெபத்தில் சுகம் பெற்று 15 வருடம் கூடுதலாக வாழ்ந்தாரே, எலிசாவை விட எசேக்கியா விசுவாசத்தில் தேறினவரா என்கிற கேள்வி. வேதத்துல ஒரு வார்த்தை உண்டு, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு நல்லது. இந்த எசேக்கியாவுக்கும் விசுவாசம், ஏன்னா ஏசாயா தீர்க்கதரிசி நீ மரித்து போவாய்,
உடைய காரியங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்து என்று சொன்னவுடனே அவன் சுவர்புறமாய் திரும்பி அவன் விசுவாசத்தில தான் ஜெபித்திருக்கிறான். அந்த விசுவாச ஜெபம் கேட்கப்பட்டது. அதனால எசேக்கியா சுகம் பெற்றதும் விசுவாசத்தில் தான். ஆனால் எலிசாவுடைய காரியங்களும் விசுவாசத்தில் தான். ஒரு காரியத்தை நான் விரும்புகிறேன். 2 பேருக்குமே விசுவாசம் இருந்தது உண்மை. ஆனால் முடிவு என்ன? எசேக்கியா ராஜாவுடைய முடிவு ஒரு பரிதாபமான ஒரு முடிவாய் இருந்தது. அன்றைக்கு 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தாலும் அந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். பாபிலோனிய தேசத்திலிருந்து நேபுகாத் நேச்சருடைய உறவு முறைக்காரன் வரும்போது அந்த எல்லா அரண்மனையில் இருக்கிற தேவாலயத்தில் இருக்கிற எல்லா பொருட்களையும், அப்படின்னா வேதத்துல பார்க்கிறோம், காண்பியாத பொருள் ஒன்றுமில்லை என்று சொல்லி, இதன் மூலமாக அந்த இடத்துல அன்றைக்கு அந்த தீர்க்கதரிசி சொல்லும் போது உனக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்கும் என்று சொன்னபோது அவன் சொல்லுகிறான், இது என்னுடைய நாட்களிலே நடக்க வேண்டாம், என் பிள்ளைகளுடைய என்னுடைய நாட்களிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி, அதன்படியாக அந்த பாபிலோனிய தேசத்துல நேபுகாத்நேச்சர் படையெடுத்து கொண்டு வந்து எல்லா பொருட்களையும் எடுத்து கொண்டு போகிறான். ஆனால் எசேக்கியாவுடைய முடிவை ஒரு பரிதாபமான முடிவு. ஆனால் எலிசாவுடைய அந்த முடிவு ஒரு மகிமையான முடிவு, ஒரு அற்புதத்தின் முடிவு என்று கூட சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, எசேக்கியா முடிவு ஒரு பரிதாபமான முடிவு, எலிசாவினுடைய முடிவு ஒரு அற்புதமான முடிவு. நான் இதை எதற்கு சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், எலிசா முக்கியமா இதுல ஒரு பகுதியை நான் சொல்ல வருகிறேன். இது தேவ திட்டத்தினுடைய ஒரு பகுதி என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. எலிசா காட்டிலும் விசுவாசம் அப்படிங்கிறத காட்டிலும் எலிசாவினுடைய காரியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுடைய முடிவு ஒரு அற்புதமான முடிவு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய ஊழிய அனுபவத்திலேயும் நிறைய பேர் மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பி இருக்கிறார். அதை காட்டிலும் எலியாவுக்குள் இருந்த அந்த ரெட்டிப்பான அந்த வரங்கள் எலிசாவுக்குள்ளே வந்தது. வேதத்துல சொல்றாங்க, ஒரு சில பரிசுத்தவான்கள் சொல்லுகிறார்கள், எலியா செய்தது 8 அற்புதம், எலிசா செய்தது 16 அற்புதம். அந்த 15 அற்புதம் அது நடந்தாலும் அந்த 16வது அற்புதம் ஒரு மனுஷன், ஒரு வாலிபன் அந்த எலிசாவினுடைய அந்த கல்லறையில போட்ட போது அந்த வாலிபன் உயிரோடு கூட எழும்புகிற ஒரு காரியம். அதனால தேவ திட்டத்தினுடைய அந்த ஒரு காரியம் நடந்திருக்கிறது என்பதை நான் இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எசேக்கியா ராஜாவுடைய முடிவு ஒரு பரிதாபமான முடிவு. ஆனால் எலிசாவுடைய ஒரு முடிவு ஒரு மகிமையான முடிவு, ஒரு அற்புதத்தின் முடிவு. அதனால இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொன்னால், எலிசாவுடைய விட அப்படிங்கிறத காட்டிலும் இது விசுவாசத்தின் அந்த அளவு ஒரு மகிமையான முடிவு என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென், ஆமென். நம்ம ரிச்சர்ட் ஐயா, பாஸ்டர் ஐயா மிக அருமையாக விளக்கம் கொடுத்தார்கள். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கல, முடிவை பார்க்க வேண்டும். எசேக்கியா ராஜாவினுடைய முடிவு பரிதாபமாய் முடிந்து விட்டது. அவன் சுகம் பெற்றாலும் 15 வருடங்கள் கூடுதலாய் வாழ்ந்தாலும் அவருடைய முடிவு பரிதாபம். ஆனால் எலிசா என்ற தீர்க்கதரிசி இரட்டிப்பான வரம் பெற்றவராய் வியாதியிலே மரித்து போனாலும் அவருடைய எலும்புகளிலே கூட அபிஷேகம் இருந்தது. அவருடைய எலும்புகளை தூக்கி மரித்து போனவன் மேல் போட்ட பொழுது அவன் உயிர் பெற்றான். ஆகவே எலிசா தீர்க்கதரிசியினுடைய முடிவு ஆசீர்வாதமானது, மகிமை நிறைந்தது என்று சொல்லி அற்புதமாய் விளக்கம் கொடுத்தார்கள். இதே கேள்விக்கு அருமையான பாஸ்டர் பால்ஜி பிரபாகரன் ஐயா விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இரட்டிப்பான வரங்களை பெற்ற எலிசா வியாதியில் மரித்திருக்க எசேக்கியா ராஜா ஜெபத்தில் சுகம் பெற்று
15 வருடம் கூடுதலாக வாழ்ந்தாரே, எலிசாவை பார்க்கலும் எசேக்கியா விசுவாசத்தில் தேறினவரா என்ற இந்த கேள்விக்கு பாஸ்டர் பால்ஜி பிரபாகரன் ஐயா விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அன்போடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்களை மறுபடியுமாக தெரிவிக்கிறேன். அருமையான நேயர் கேட்டிருக்கிற இந்த அற்புதமான கேள்விக்காக அவர்களை வாழ்த்துகிறேன். ரோமர் 12வது அதிகாரத்திலே 3வது வசனம் இப்படி சொல்லி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ரோமர் 12:3 அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும். ஆகவே அருமையான தேவனுடைய மனிதனாகிய எலிசா அவருக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்ட விசுவாச அளவின்படி தன்னுடைய ஓட்டத்தை ஓடினார், தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றினார், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். எசேக்கியா ராஜா தேவனுடைய நாமத்தினாலே தேவனை விசுவாசித்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டார். அசீரியா மன்னனுடைய பயமுறுத்தல் அவருக்கு இருந்தது. ஆனால் அந்த நேரத்திலே தேவனை விசுவாசித்து தன் ஜனங்களையும் விசுவாசிக்க தூண்டி அப்படிப்பட்ட ஒரு தைரியமிக்க விசுவாசமிக்க ஒரு வீரனாய் செயல்பட்டார். ஆனால் அவருடைய சரீரத்திலே வியாதி வந்து மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதியின் நேரம் வந்த போது அவர் விசுவாசத்தோடு ஜெபித்தாரா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அழுதார், கண்ணீரோடு அழுது ஜெபித்தார். ஜெபித்த அவர் ஆண்டவரிடத்துல கதறுகிறார், மிகவும் அழுதான் என்று சொல்லி அவரை குறித்து நாம் பார்க்கிறோம். ஏசாயா 38வது அதிகாரத்திலே 2வது வசனம், அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாய் திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். இந்த கண்ணீரை ஒரு கால் நான் எசேக்கியா ராஜாவை நியாயம் தீர்க்க முற்படல. ஆனால் என்ன சொல்ல விரும்புகிறேன், இது ஒரு சுய பரிதாபத்தின் கண்ணீராக பார்க்கிறேன். தேவ சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்க அவருக்கு போதுமான விசுவாசம் இல்லாததாக, விசுவாச குறைச்சலாக கூட காண்கிறேன். அதற்கு பிறகு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா வந்து சொல்லுகிறார். சொல்லும் போது கூட இந்த எசேக்கியா ராஜா கேள்வி கேட்கிறார். 22ஆம் வசனம் அதே அதிகாரம் ஏசாயா 38:22, அப்பொழுது எசேக்கியா, நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவதற்கு அடையாளம் என்னவென்று கேட்டான். ஆகவே அவனுக்குள்ள விசுவாசம் இருந்ததா என்பது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. ஆனால் அவனுடைய கண்ணீர் நிமித்தமாக தேவன் அவனுக்கு இறங்கி ஒரு ஆயுசை கூட்டி கொடுத்தார் என்றுதான் நாம் சொல்ல முடியும். கண்ணீரோடு கதறி பெற்றுக்கொண்ட அந்த ஆயுசு எப்படி வேதனை மிக ஐயா சொன்னது போல பரிதாபம் மிக்கதாக முடிந்தது. முதலாவது, அவர் பெருமையுள்ளவராக மாறிவிட்டார். பெருமைக்கு இடம் கொடுத்து விட்டார். இரண்டாவது, மனாசே என்ற 15 ஆண்டுகளிலே பெற்றார். அந்த குமாரனை பெற்று அந்த குமாரன் தான் எசேக்கியாவுக்கு பின்பு அரசனாக வருகிறார். ஆகவே நீங்க பாத்தீங்கன்னா அந்த மனாசேங்கிற அந்த குமாரன் 55 ஆண்டுகள் யூதாவில ராஜாவாக இருந்தார். ஆனால் ஆண்டவருடைய பார்வைக்கு மிகவும் பொல்லாப்பானதை செய்தார். ஆகவே நான் என்ன சொல்றேன், ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்ம முழுசா ஒப்பு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவரை விசுவாசிக்கிறோம் அப்படின்னா, அவருடைய மரண நேரத்திலும் கூட தேவனை விசுவாசிப்பது மிக மிக முக்கியம் என்று சொல்லி நான் நம்புகிறேன். அதே போல இன்னொரு காரியம் என்னவென்றால், எலிசா என்ற தேவ மனிதன் மரிக்கும் போது அவர் என்ன கேட்கல, ஆண்டவரே நான் மரிக்க போறேனே, 15 அற்புதம் தானே நடந்தது, இன்னும் ஒண்ணு நடக்கலையே அப்படின்னு அவர் கேட்கல. கர்த்தர் எதையும் எப்படியும் செய்ய வல்லவர் என்பதை விசுவாசித்த விசுவாச வீரனாகிய எலிசா
கர்த்தருடைய சித்தத்திற்கு தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்து மரணத்தை ஏற்றுக்கொண்டார். ஆகவே பிரியமானவர்களே, எலிசா ஒரு விசுவாச வீரன், எசேக்கியா ஒரு விசுவாச வீரன். ஆனால் எசேக்கியா இறுதி நேரத்துல விசுவாசத்தோடு இருந்தாரா என்பது கேள்விக்குரியது. அவர் தேவனிடத்தில் போராடி பெற்ற, தேவனுக்கு விருப்பமில்லாமல் பெற்ற அந்த 15 வருடம் நன்மையாக முடியாமல் வேதனைக்குரியதாக முடிந்தது என்பதை மட்டுமே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனாலும் 2 பேருடைய விசுவாசத்தை நாம் ஒப்பிட்டு இது சரி அது சரியல்ல என்பது சொல்லுவது நம்முடைய வேலை அல்ல. தேவனே நியாயாதிபதி. நாம் நமக்கு பிடித்த, நமக்கு பிரயோஜனமா இருக்கிற விசுவாச மாதிரியை பின்பற்றுவோம். அப்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். காட் பிளஸ். ஆமென், ஆமென். மிக அற்புதமான பதிலளித்தார்கள், விளக்கம் கொடுத்தார்கள் ரெவரன் பால்ஜி பிரபாகரன் ஐயா அவர்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கட்டும். இப்பொழுது ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கிறார். ஆசா ராஜாவை குறித்து 2 நாளாகவும் 16ஆம் அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, ஆசா தன்னுடைய வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான் என்று சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. இது ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். வியாதி நேரத்துல கர்த்தரை அல்லாமல் பரிகாரிகளையே தேடின அந்த ஆசா ராஜாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப வியாதி நேரத்துல மருத்துவரிடம் போகக்கூடாதா, மருந்து எடுக்க கூடாதா என்று சொல்லி இந்த ஆசா ராஜாவினுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை ஒப்பிட்டு ஒரு நேயர் கேள்வி எழுப்பி இருக்கிறார். அதற்கு பாஸ்டர் பால்ஜி பாஸ்டர் டேவிட் ஜி சாம்வேல் ஐயா அவர்கள் விளக்கம் கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இருக்கீங்களா? டேவிட் ஜி சாம்வேல் ஐயா இருக்கீங்களா? இல்ல. பாஸ்டர் டேவிட் குமார் ஐயா விளக்கம் கொடுங்க. ஆசா ராஜாவை குறித்து அவர் வியாதியிலும் கர்த்தர் எல்லா பரிகாரிகளையே தேடினதாக பார்க்கிறோம். டேவிட் குமார் ஐயா அதற்கான விளக்கத்தை தரும்படியாய், நேயர் கேட்ட கேள்விக்கு விளக்கம் தரும்படியா என்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இருக்கீங்களா? டேவிட் ஐயா, பாஸ்டர் ஐயா சொல்லுங்க. டேவிட் ஜி சாமி ஐயா, ஆசா கேள்வியை புரிஞ்சுட்டேன். ஆசா பரிகாரிகளையே தேடினான், கர்த்தரை தேடவில்லை. அதனால டாக்டர் கிட்ட போகலாமா வேண்டாமான்னு கேக்குறாங்களா? ஆசா வியாதியில் கர்த்தரை அல்ல பரிகாரியே தேடினான் என்று கர்த்தர் வியாதியில் மருத்துவமனை செல்வது தவறா? வியாதியில் மருத்துவமனை செல்வது தவறா? ரைட். அத வியாதியில் மருத்துவமனை செல்வது தவறே அல்ல. இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிரசங்கங்களிலே சொன்னார், வியாதிஸ்தனுக்கு தான் மருத்துவர் தேவையை ஒழிய சுகமானவர்களுக்கு அல்ல அப்படின்னு. இன்றைக்கு ஆசா பரிகாரிகளை தேடினான், கர்த்தரை தேடவில்லை. அந்த வசனத்திலேயே பதில் இருக்குது. கர்த்தரை அவன் தேடி பரிகாரியை தேடி இருந்தாலும் கூட கர்த்தரை சுகமாக்கி இருப்பார். அவன் கர்த்தரை புறம் தள்ளி விட்டான், கர்த்தரை தேடவில்லை. கர்த்தரை தேடாமல் அவன் மருந்துகளை தேடினதான் பாவம். ஆகவேதான் மரணம் வந்தது. நாம கர்த்தருடைய பிள்ளைகள், நான் பேசிக்கொண்டது ஆண்டோடைய பிள்ளைகளுக்கு, மருந்து எடுப்பது தவறல்ல. கர்த்தர் அந்த மருந்து மாத்திரைகள் கூட பாத்தீங்கன்னா தேவன் படைத்த இயற்கையான பொருட்கள் தான் தயாரிக்கிறார்கள். அது மருந்து எடுப்பது பாவம் என்று ஒரு சில சபைகளிலே அது போதிக்கப்படுகிறது. அதை குறித்து நான் எதை சொல்லவும் விரும்பவில்லை. ஏனென்றால் அது அவர்களுடைய விசுவாசம், அது விசுவாசத்தின் அடிப்படையில. உங்களுக்கு மருந்து எடுப்பது எடுக்க வேண்டாம் என்று சொல்லுவதற்கும் யாருக்கும் உரிமை இல்லை. உங்களுக்கு மருந்து எடுக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டால் அது உங்களுடைய விசுவாச அளவை பொறுத்தது. உங்களுக்கு இருக்கிற அதே விசுவாசம் வேறொருக்கு இருக்காது. நான் மருந்து எடுத்துக்கொண்டு நான் கர்த்தரை நம்புகிறேன் என்று ஒருவன் சொல்வானால் அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு மருந்தே வேண்டாம், என் விசுவாசம் முழுவதும் என் ஆண்டவர் மேல் இருக்கிறது, அவர் என்னை சுகமாக்குவார் என்று சொன்னாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏனென்று சொன்னால் அது உங்களுடைய விசுவாசத்திற்கு நீங்கள் கொடுக்கிற மரியாதை. நீங்கள் தேவனை எந்த அளவுக்கு நம்புகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் நீங்கள் டாக்டர் கிட்ட போலாமா வேணாமா என்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். என்னை கேட்பீர்களானால் என்னுடைய விசுவாசம் என்ன என்று சொன்னால், வியாதிப்படும் போது நான் டாக்டர் கிட்ட போவேன் கட்டாயம்.
ஆனா டாக்டர்கிட்ட போனாலும் என்னை சுகமாக்குவது ஆண்டவர் தான் என்பதை நான் விசுவாசிப்பேன். ஏன்னா டாக்டர் இடத்துல போய் கூட மரித்தவர்கள் அநேகர் உண்டு. மருந்து மாத்திரைகள் எடுத்து மரித்தவர்கள் உண்டு. மருந்து மாத்திரைகள் என்னை சுகமாக்குவதில்லை. ஆனால் மருந்து மாத்திரைகள் மூலமாக தேவன் என்னை சுகமாக்குகிறார் என்பது என்னுடைய விசுவாசம். ஆகவே உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து நீங்கள் டாக்டரிடத்துல போவதோ அல்லது போகாமல் இருப்பதோ உங்களுடைய விசுவாச அளவை பொறுத்தது என்பதை மாத்திரம் தாழ்மையாய் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மிக அருமையாக பாஸ்டர் டேவிட் ஜி சாம்பேல் ஐயா அவர்கள் விளக்கம் கொடுத்தார்கள். ஐயாவுக்கு நன்றி சொல்லுகிறோம். இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. நாம் இறுதியாக ஜெபம் செய்து நாம் இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்யலாம். நாம் எல்லார் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு நாங்க துதிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே இந்த வியாதிகள் ஏன் வருகிறது, விபத்துகள் ஏன் வருகிறது, அதற்கு வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை குறித்தெல்லாம் நாங்கள் மிக அற்புதமாக தியானிக்க, கலந்தாய்வு செய்ய, விவாதிக்க எங்களுக்கு நீர் தந்த இந்த நல்ல வேலைக்காயுமை நன்றியோடு துதிக்கிறோம். இதில் கலந்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொண்ட கர்த்தருடைய தாசர்கள், சபை பிதாக்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தகப்பனே, நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் பதிலளித்திருக்கிறோம்.